हरे कृष्णा। नमो ओम विष्णुपदाय कृष्ण प्रसाय भूदले श्रीमदे भक्ति वेदामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यतादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांग्रये। भागि भागि महायोगिं देवदेवो जगद्पदे नान्यं तत् अभयं भक्ष्ये यत्र मृत्यो परस्परं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका गान्धा राधा गान्धा नमोस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हरे कृष्णा। இஸ்கான் மேங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் உங்கள் கிருஷ்ணன்தாசன் பணிவன்புடன் இந்த அத்தியாயம் 15 பகவத்கீதைக்கு வரவேற்கின்றேன். இன்று நான் பார்க்க இருப்பது புருஷோத்தம யோகா, அதாவது த சுப்ரீம் பர்சன். நம்ம எப்பயும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா சொல்லிதான் வந்து ஆரம்பிப்போம். எல்லாரையும் சொல்ல வச்சு சொல்லுவோம். ஒரு தடவை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒரு தடவை சொல்லிடலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது புருஷோத்தம யோகா. ஹரே கிருஷ்ணா. இன்று கிருஷ்ணரின் யோகா, த சுப்ரீம் யோகா ஆஃப் தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். புருஷோத்தமன், புருஷர்களே உத்தமன். ஒரே புருஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான். மீதி எல்லாரும் யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான். எல்லாருமே இந்த பௌதிக உலகில் ஆண் பெண் ஆத்மா வந்து ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அழியும் அல்லன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எது கிடையாது. அவர் ஒருத்தர் தான் புருஷன். நம்ம எல்லாருமே வந்து அவருக்கு வந்து பெண். அவருக்கு வந்து தொண்டு அடிமை புரிய வேண்டியவங்க. அதனாலதான் அவர் வந்து உத்தமர்களிலே நான் சிறந்த உத்தமனா இருக்கிறதுனால என்னை தான் புருஷோத்தமன் சொல்லுவாங்கன்றது பகவான் இந்த அத்தியாயத்துல சொல்றார். அது எப்படி அவர் புருஷோத்தமனா இருக்காருன்றத பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாஷ பூத்வா மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சாந்தாம்சி யஸ்ய வர்ணாணி யஸ்தம் வேத சவேதவேத். ஸ்ரீ பகவான் வாஷ பூத்வா மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சாந்தாம்சி யஸ்ய வர்ணாணி யஸ்தம் வேத சவேதவேத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம்
உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னா, இப்ப பாருங்க இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். மேல் நோக்கிய வேர், வேர் எங்க இருக்கு? மேல் நோக்கிய வேர்ல யாரு உட்கார்ந்துருக்கா? பிரம்மா உட்கார்ந்துருக்காரு. மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளும், கிளைகள்லாம் கீழே இருக்கு. இதுதான் நம்ம வாழக்கூடிய இந்த உலகம். வேத பதங்களை இலைகளாக கொண்ட, இதெல்லாம் இலைகள்லாம் வந்து வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை, நம்ம வேதங்களை தெரிஞ்சுக்கணும், இந்த மரத்தை தெரிஞ்சுக்கணும்னு பகவான் சொல்றார். மேல இங்க பாருங்க நிறைய இருக்கு பாருங்க. வேதங்கள் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கு. அதுல வந்து இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இதெல்லாம் என்ன, நம்ம புலனின்ப இது, ரிலிஜியாசிட்டி, எக்கனாமிக் டெவலப்மெண்ட், வேதிக் ஹிம்ஸ், இது எல்லாமே அப்படியே மேல மேல போக போக பாத்தீங்கன்னா கடைசியா நமக்கு எங்க லிபரேஷன் கிடைக்குது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூவுல வந்து பெர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன், அதாவது வந்து மேல இருக்கக்கூடிய அந்த வைகுந்த லோகத்தினுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றதுன்னா காணல் நீர். நம்ம பார்க்கக்கூடியது வந்து காணல் நீர். இந்த காணல் நீர் வந்து பொய்யானது. உண்மையான இன்பம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த வைகுந்த லோகத்துலதான் இருக்கும். இப்ப நம்ம வந்து வெய்ய நாள்ல போகும்போது பாத்தீங்கன்னா எழுத்தாப்புல அந்த காணல் நீர் இருக்கும். அது உண்மை தண்ணின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போகும். அதே போல கிடையாது. இந்த உலகன்றது காணல் நீர் போலன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். உண்மையான ஆனந்தம் அங்க இருக்கு. இங்க ஆனந்தம் நிலைத்தது கிடையாது. இங்க மகிழ்ச்சியோட இருக்கும், ஆனந்தம் வந்து கிடையாதுன்னு சொல்றார் பகவான். இப்ப இந்த மரத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வேதங்களை உணர்ந்தவன் சொல்லிட்டு பகவான் சொல்றார். இதெல்லாம் தான் வந்து நம்ம இப்ப இருந்து என்ஜாய், இப்ப எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ரிலிஜியாசிட்டி, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், வேதிக் ஹிம்ஸ், லிபரேஷன், இதெல்லாமே வந்து நமக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து நம்ம இந்த உலகத்துல சிக்கி கொண்டு இருக்கோம். பாருங்க திரும்ப அந்த படத்தை வந்து இது பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே கீழே இருந்து அப்படியே மேல போகுது. வேறு எங்க பிரம்மா. இதை தாண்டி நம்ம மேல போனோம். எப்படி மேல போலாம்? கிருஷ்ணரை நோக்கி நம்ம போக வேண்டியது இருக்கு. கிருஷ்ணரை நோக்கி, அதாவது வந்து இதுதான் வந்து லிபரேஷன். இதை தாண்டி நம்ம போகணும். இப்ப எல்லாம் எங்க இருக்கும்? இந்த மரத்துக்குள்ளார சிக்கிக்கிட்டு இருக்கும். இந்த ஆலமரத்துக்குள்ளார சிக்கிக்கிட்டு இருக்கும். இந்த ஆலமரத்துல இருந்து நம்ம வந்து அப்படியே தப்பிச்சு போகணும். ஏன்னா வேதங்களுடைய மலர் சொற்களால கவரப்பட்டு என்ன பண்ணிருக்கோம், இது உள்ளார அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்கும். இதை விட்டு வந்து பகவான் தான் வேதத்தினுடைய சாராம்சம். அதை பின்னாடி சொல்லுவாரு. வேதத்தை அறிபவன் நான் தான் சொல்லிட்டு சொல்றாரு. இந்த வேதங்களால் மலர் சொற்களால் கவரப்படாம வந்து என்ன பண்ணணும், நம்ம இதுல இருந்து அப்படியே லிபரேட் ஆகி மேல போனோம். எங்க கோலோக விருந்தாவனம், வைகுந்த லோகத்துக்கு நம்ம போய் சேரணும். எப்படி போலான்றதையும் பகவான் சொல்றார். அதர்ஷோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய ஷாகா குண பிரவர்த்தா விஷய பிரபாலா அதர்ஷ மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. அதர்ஷோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய ஷாகா குண பிரவர்த்தா விஷய பிரபாலா அதர்ஷ மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இம்மரத்தின் கிளைகள், இந்த மரத்துடைய கிளைகள் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டிருக்கு. நேதான் பார்த்தோம் ஜட இயற்கையினுடைய முக்குணங்கள் என்னென்ன. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களால வந்து வளப்படுத்தப்பட்டு இருக்கு. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. மேலையும் போது கீழையும் போது. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இந்த மரத்துடைய கிளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள். பாத்தீங்கன்னா இந்த மரம் பாருங்க மேல வேர் மேல இருக்கு. எங்க பிரம்மா கிட்ட இருக்கு. இதை தாண்டி நம்ம வந்து மேல நோக்கி போகலாம்னு சொல்றாரு. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால், பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள். கீழே போக போக என்னன்னா மிருக குணம், மேல போக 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 என்ன பாத்தீங்கன்னா தேவகுணம் வரும். தேவகுணம் வரும், அப்படியே பிரம்ம நிலைக்கு போறோம். அப்படியே அந்த பிரம்ம அப்படியே கீழே கீழே பாத்தீங்கன்னா மிருக நிலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மனித இதுக்கு வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல போனா தேவர்கள். அப்படியே மேல போனீங்கன்னா வந்து பிரம்ம நிலை. அந்த பிரம்ம நிலையை தாண்டி அப்படியே மேல போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பகவான இது பண்ணக்கூடிய ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ந ரூபம் அஸ்யஹே ததோபலப்யதே நாந்தோ ந சாதி ந சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏன சுபிருடமூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா தத பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூய தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்தே யத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும்.
இது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது இல்ல. நம்ம எல்லாம் சிக்கிட்டு இருக்கோங்க. இந்த மாய உலகில சிக்கிட்டு இருக்கும். இந்த மரக்கிளையில சிக்கிட்டு இருக்கும், சிக்கிட்டு இருக்கும். இது எங்க முடியுது எங்க தொடங்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அல்லது இதன் அஸ்திவாரம் எங்க இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனா இப்ப பகவத்கீதை படித்த உங்களுக்கு கத்துக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்கள் வந்து விளங்க ஆரம்பிக்குது. ஆனால் பலமாக வேறொன்றில் இந்த மரம் இது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா அதாவது என்ன சொல்றது அட்டாச்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. டிட்டாச் ஆகணும். எப்படி ஆகணும்னு பாத்தீங்கன்னா இந்த மரத்தை பற்றின்மை எல்லாம் பற்றோட தான் இருக்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினே பற்று விட இருக்கு. பற்ற வந்து விடணும். எப்படி விடணும்? பற்றுக பற்றற்றான் பற்றினை. நம்ம எல்லாமே என்ன பண்றோம்? பற்று உள்ளவங்களை பற்றுறோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை. பற்று இல்லாதவன் யாரு? அந்த பரந்தாமன் தான். அந்த பரந்தாமனுடைய பாதங்களை பற்றினால் நமக்கு இந்த பற்று விடும். பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியோட வெட்டி சாய்க்கணும். இது நான் கிடையாது. ஐ எம் நாட் தி பாடி, ஐ எம் தி சோல், ஐ எம் ஆத்மா, ஐ எம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. பரமாத்மா இஸ் சிட்டிங் வித் மீ. பரமாத்மா என் கூட இருக்கார். நான் ஆத்மா, நான் வந்து எட்டர்னல். நான் வந்து நான் உடல் அல்ல. இதுதான் வந்து பற்றின்மை. இது நான் உடல் அல்ல. கூட இருக்கிறவங்களா யாரு? எல்லாமே ஆத்மா பரமாத்மா. எல்லாரையும் சமமா பாவிக்கணும். இதுதான் வந்து பற்றின்மை. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சரணாகதி தான் சொன்ன பார்த்தீங்களா? பற்றுக பற்றற்றான் பற்றினை. எது பற்று இல்லாதவன் யார்? அந்த பரந்தாமன். அந்த பரந்தாமனுடைய பற்று பாதங்களை நாம் பற்றினால் நமக்கு இந்த பற்றின்மைன்ற அந்த இது போயிடும். அதை வெட்டணும். இந்த கோடாரியை கொண்டு வெட்டணும்ன்றது வந்து இந்த இதை காட்டுறாங்க, மரத்தை காட்டுறாங்க. பகவானும் இதே போல ஒரு மரத்தை முறிச்சிருக்காரு. ஒருத்தவங்களுக்காக வந்து இந்த மரத்தை முறிச்சு ஒரு கதை சொல்றேன். தாமோதர லீலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஸ்ரீமத் பாகவதத்துல. இந்த மரம் முறியறத பார்த்தோன்னே பகவானும் ஒரு மரத்தை முறிச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து முக்தியை கொடுத்தாரு. ஒரு நாள் யசோதை தாய் என்ன பண்ணுவாங்க? தயிர் கடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இடைக்குல பெண் அல்லவா, தயிர் அப்படியே கடைஞ்சிட்டு இருப்பாங்க. தயிரை கடைஞ்சி அதுல இருந்து வெண்ணெய் எடுப்பாங்க. வெண்ணெய் எடுத்துட்டு போது குழந்தை கிருஷ்ணன் சின்ன புள்ள ஓடி போய் வந்து அம்மா கிட்ட வந்து அம்மா பசிக்குதுமான்னு அழுவும். ஏன்னா அந்த பரபிரம்மம் வந்து ஒண்ணுமே தெரியாத போல போய் அம்மா பசிக்குதுமா பால் வேணும்னு அழுவும். உடனே தாய் வாஞ்சியோட எடுத்து என்ன பண்ணுவாங்க? அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க. திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வரும், யசோதை தாய்க்கு வந்து ஞாபகம் வரும், அடடா உள்ளார பால் வச்சுட்டு வந்துருமே, பொங்கி வாட வருதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் என்ன பண்ணுவாங்க? அந்த பாலை ஆஃப் பண்றத குழந்தைய அப்படியே எடுத்து கீழே வச்சுட்டு போவாங்க. கண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து அவருக்கு வந்து அவர் மேலதான் பாசம் இருக்கணும்னு ஆசைப்படுவார். தாயா இருந்தாலும் சரி, பக்தனா இருந்தாலும் சரி, அவர் ரொம்ப அவருக்கு வந்து அவர் இது பண்ண உடனே அவரால் தாங்கிக்க முடியல. போவாரு பக்கத்து அறையில இருந்த அந்த வெண்ணெய் பானை எல்லாத்தையும் ஒரு மோர் பானை எல்லாத்தையும் உடைச்சிட்டு என்ன பண்ணுவாரு? அதுல இருந்த மோர் இது வெண்ணெய் எல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாரு? அங்க இருந்த குரங்குகளுக்கு கொடுப்பாரு. அங்க இருக்கக்கூடிய பட்சிகளுக்கு எல்லாம் கொடுத்துருவாரு. அம்மா வந்து பாப்பாங்க. பார்த்தா தயிர் பானை உடஞ்சிருக்கும், வெண்ணெய் பானை உடஞ்சிருக்கும். சரி நம்ம கண்ணன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? போயிட்டு கண்ணனை தேடுவாங்க. பார்த்தாங்க கண்ணன் அப்படியே பயந்து போய் நிக்கிற போல நிப்பாரு. யசோதை தாய் வந்து பெரம்பை எடுத்துட்டு போவாங்க, விரட்டிக்கிட்டே போவாங்க. அந்த பரபிரம்மத்தை பிடிக்க முடியுமா? முடியாது. அந்த பரபிரம்மத்தை யாரால பிடிக்க முடியும்? பக்தனா ஓடுவாங்க. யசோதை தாய்க்கு அதாவது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாழணும். பாப்பார் பரந்தாம நம்ம தாயால நம்மளால பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பக்திக்காக என்ன பண்ணுவாரு? அவரே வந்து நின்றுடுவார். உடனே பிடிச்சிடுவாங்க, பிடிச்சி மிரட்டுவாங்க. இப்படியா பண்றதுன்னு உடனே அவர் கண்ணை கசக்கிட்டு அழுவார். அவரே கருப்பு, அது மைய வேற கருப்பா வேற வச்சிருப்பாங்க. அதுல வந்து கண்ணீர் வேற வரும். பூரா பிசு பிசுன்னு ஆகி போய் என்ன பண்ணும்? கண்ணு பூ அந்த மை கருப்பா இல்ல கண்ணன் கருப்பான்றது தெரியாத அளவுக்கு வந்து அவ்வளவு அழகா அழுதுட்டு இருப்பா. தாய் யசோதை வாஞ்சியோட இது பண்ணிடுவாங்க. எப்ப ஏன் கண்ணா நீ இதை போலலாம் பலராமா, இதை போல பண்ணக்கூடாது, நான் வீட்டு வேலை செய்யணுமா வேணாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? நீ இதை போல பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? உரல்ல கொண்டு போய் வச்சு கட்டிடுவாங்க. உரல் இந்த காலத்து வீட்டுலாம் இருக்கும் உரல், நீங்க பாத்துக்கலாம். இன்னைக்கும் விருந்தாவன் போனீங்கன்னா அவரை கட்டி வச்ச உரலை பார்க்கலாம். ரொம்ப பாக்கியம். அவங்க அந்த அம்மா யசோதை தாய் கட்டி வச்ச உரலை நீங்க எல்லாருமே போய் பார்க்கணும். விருந்தாவன் போய் எல்லாரும் பார்க்கணும். கட்டி வச்சுட்டு யசோதை தாய் வந்து உள்ளார போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இவரு நம்ம பரந்தாமன் எல்லாருக்கும் என்னன்னா இவர் என்ன பண்ணுவாரு? அந்த உரலை இழுத்துக்கிட்டே போவாரு. சுத்தி இருக்கக்கூடிய கோபர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அதாவது சின்ன குழந்தைங்க, அவருடைய குழந்தைங்க எல்லாருமே பார்ப்பாங்க. இழுத்துக்கிட்டே போய் யமலார்ஜுன மரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. 2 மரங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நடுவுல வந்து கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளார கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவோம்? அந்த உரலை விட்டு ஒரு இழுப்பார். பரந்தாமன்ல இழுத்த உடனே அந்த மரம் சடான்னு உடைஞ்சு விழும். விழுந்த உடனே வந்து 2 தேவகுமாரர்கள் எழுந்து அவரை வந்து கும்பிடுவாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நலகுவேரன், மணிக்கிரீவன். நலகுவேரன் இதுதான் இந்த மரம் உடைஞ்சது. இந்த மரத்தை எப்படி பகவான் தான் உடைக்கிறார். அவங்களுடைய கதையும் கேட்கணும் நீங்க. இதே போலதான் பகவான் தான் நம்மள இந்த பற்றின்மைன்ற இந்த ஆயுதத்தை அவர் தான் வளர்த்து விடணும். மரத்தை உடைச்சோன்னா இந்த நலக்குவேரனும் மணிக்குவேரனும் வந்து பிரேயர்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவத்தில் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கு. பகவான் வந்து பிரேயர்ஸ் பண்ணுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஏன் இதே போல நடந்தது, தாங்க ஏன் மரமா போனோம்னு சொல்லிட்டு. நாங்க வந்து நலக்குவேரன், மணிக்கிரீவன் 2 பேருமே குபேரனுடைய பிள்ளைகள். அதாவது என்னைக்குமே காசு பணம் கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா, அதாவது நமக்கு வந்து பகவான் வந்து பணம் காசு அதிகமா கொடுக்கணும்னா நம்ம எல்லாமே பகவானை வந்து போட்டி தான் பண்ணணும்.
பணங்காசு அதிகமா இருந்தாலும் என்ன பண்ணும், குழந்தைகள் வந்து தவறான வழிக்கு போகப்படும். இது வந்து யாரு, குபேரன் வந்து சொத்துக்களுக்கு அதிபதி. அவரோட பிள்ளைங்க என்ன சும்மா இருப்பாங்களா? மது மங்கைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க மேல தேவகுலோகத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆடை இல்லாம குளிச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து நாரத முனிவர் வருவார் அந்த பக்கம். அவங்க மது மயக்கத்துல இருப்பாங்க, அந்த பெண்களோட இருப்பாங்க. அவங்க வந்து நாரதர் வந்ததை வந்து கவனிக்க கூட முடியாது. நாரதர் பார்த்துட்டு, அடடா என்ன குபேரனுடைய பசங்க, எப்பேற்பட்ட பக்தன் குபேரன், அவருடைய பசங்க இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண. ஆனா அந்த தேவ கன்னிகை எல்லாம் உடனே எடுத்து ஆடைகளை அணிஞ்சுக்குவாங்க. ஆனா இவங்க வந்து அந்த போதை மயக்கத்துல இருந்ததுனால அவங்களுக்கு அது தெரியாது. நாரதர் வந்து என்னன்னா உடனே வந்து அவங்களுக்கு சாபம் கொடுப்பாரு. எதுக்காக? அதாவது வந்து என்னைக்குமே பக்தர்கள் சாபம் கொடுக்க மாட்டாங்க. பக்தர்களுடைய சாபம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்கள முக்திக்கு வழிவகுக்கும். அவங்க மேல ரொம்ப பரிதாபப்பட்டு என்ன பண்ணுவாரு, நீங்க 2 பேரும் மரமா, ஏன்னா உடல்ல ஆடை இல்லாம இந்த காலத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. யார் யாரெல்லாம் ஆடை இல்லாம அரைகுறை ஆடையோட இருக்காங்களா, அடுத்த ஜென்மாவில வந்து மரமா பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதே போல நீங்க ஆடை இல்லாம இருக்கீங்க, போய் மரமா பிறங்கன்னு சொல்லிட்டு சபிச்சிடுவார். நீங்க மரமா பிறந்தாலும் நீங்க வந்து தேவகுமாரர்லாம் இருக்கிறதுனால கண்ணன் வருவார், கண்ணபிரான் பரந்தாமன் வருவார், வந்து உங்களுக்கு முக்தியை கொடுப்பார். இதுதான் வந்து பக்தனுக்கும் அபக்தனுக்கும் உள்ள வித்தியாசம். அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க மேல உள்ள பிரியத்தினால என்ன பண்றாங்க, போங்க. அதே நேரத்துல பரந்தாமன் வந்து இது பண்ணுவார். இவங்க 2 பேரும் கும்பிடுவாங்க. 2 பேரும் கும்பிட்டு, பரந்தாமா நீ வந்து அந்த இதை ஞாபகம் வச்சுட்டு எங்களை இது பண்ணு. அப்போ வந்து பகவான் சொல்லுவாரு, உங்களுக்கு எனக்கு எதுவும் சம்பந்தம் கிடையாது. நான் எதுக்கு வந்தேன்னா, என்னுடைய பக்தனான நாரதனுடைய வார்த்தை கெட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் வந்து இந்த மரத்தை வந்து நான் சாச்சேன். நல்லபடியா நீங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருங்க, போய் நல்லபடியா தொண்டு செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவார். பகவான் தான் வந்து நமக்கு இதை போல, நம்ம இந்த மரம் போலதான் நம்மளுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு. இந்த பற்றின்மைன்ற இந்த ஆயுதத்தை பகவானை பற்றி நம்ம இந்த பற்ற விடணும். இதுதான் வந்து நம்ம இந்த தாமோதர நிலையில இருந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். न तद्भाष्यते सूर्यो न शशाङ्को न भावगः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम न तद्भाष्यते सूर्यो न शशाङ्को न भावगः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. ரொம்ப தெளிவா சொல்லிட்டார் பகவான். என்னோட பரம வாசஸ்தலம், எப்ப என்னோட வாசஸ்தலம். நம்ம இப்போ ஒரு நாள் வந்து லைட் இல்லைன்னா கூட என்ன, இது எலக்ட்ரிசிட்டி எல்லாம் என்ன ஆகுது, சூரியன் ஒரு நாள் வரலனா கூட வந்து நமக்கு ரொம்ப சிரமமா போயிடுது, சந்திரன் நைட்ல இல்லைன்னா ரொம்ப சிரமமா போயிடுது. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. வைகுந்தா பிளானட்ஸ் எல்லாமே வந்து அவர் வைகுந்தா வந்து பாத்தீங்கன்னா வந்து பகவானுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய ஒளியே போதுமானது. நம்ம இருக்கிறது எல்லாமே மெட்டீரியல் பிளானட்ஸ். இந்த மெட்டீரியல் பிளானட்ஸ்க்கு வந்து மெட்டீரியல் எனர்ஜி, சூரியனாலும் சந்திரனாலும் நெருப்புனாலும் மின்சாரத்தினாலும் தான் அங்க அதெல்லாம் கிடையாது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட திரும்புவதில்லைன்றார். இது டிக்ளேர் பண்றாரு, எல்லாம் என் கிட்டக்க வாங்கன்றார். நான் தான் பரம சத்தியம், பரம வாசஸ்தலம், என் கிட்டக்க வாங்க. நீங்க என் கிட்டக்க வந்துட்டீங்கன்னா திரும்ப இந்த ஜட உலகுக்கு அவர் தான் சொல்றாரு, துக்காலயம் சாஸ்வதன்றார். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து துக்காலயத்துல இருக்கீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்துல ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த கதையும் சொல்லிக்கிறது. துக்காலயம் சாஸ்வதம் ஏன் அவர்கிட்ட கூப்பிடுறான்றது பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அனுபவிச்சுட்டு இருக்கோன்றது பார்க்கணும். ஒரு மனிதனை வந்து ஒரு புலி விரட்டுது, அவன் ஓடுறான், பயங்கரமா ஓடுறான். ஓடி போய் என்ன பண்றான், அந்த புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்க வயல ஒரு கிணறு இருக்கு, ஏன்னா அது ஃபைனல் டெஸ்டினேஷன் ஆகி போயிடுச்சு. கிணத்துள்ளார் விழுறான். கிணத்துக்குள்ளார் விழும்போதுதான் பாக்குறான், கீழே பார்த்தா வெறும் கருநாகங்களா இருந்துகிட்டு இருக்கு. உடனே என்ன பண்றான், அந்த வேறு ஒண்ணு இருக்கு, அந்த வேரை புடிச்சுக்கிறான். வேரை புடிச்சுக்கிட்டு அந்த கருநாகத்துக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறான். இந்த அப்பா தப்பிச்சிட்டோன்னு நினைக்கும் போது என்ன பார்த்தா, அந்த வேரை வந்து எலி கடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடா இது, என்ன பண்றது, கீழே வந்து மேல வந்து புலி சுத்திக்கிட்டு இருக்கு, கீழே வந்து கீழே விழுந்தா கருநாகம், இது நடுவுல இந்த எலி கடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப மேல அப்படியே பாக்குறான் எப்படிறான்னு சொல்லிட்டு. மேல பார்த்தா வந்து ஒரு தேன் கூடு இருக்கு, தேனடை இருக்கு. அதுல யாரோ கல் எரிஞ்சிருக்காங்க, அதுல இருந்து வந்து தேன் அப்படியே சொட்டுது. அப்படியே சொட்டும் போது என்னன்னா அவனுக்கு அப்படியே அந்த நாக்குல வந்து அதை வாங்குறான். ஆஹா என்ன ருசியா இருக்குன்னு நினைக்கிறான். இதுதானே ஆனந்தம்ன்றான். கீழே பார்த்தா பாம்பு இருக்கு, மேல பார்த்தா புலி சுத்திட்டு இருக்கு, எப்ப வேணாலும் அருந்து விழலாம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை. அந்த சின்ன சின்ன சிற்றின்பங்களுக்கு அனுபவிச்சுட்டு நம்மளை சுத்தி துக்காலயத்துலதான் இருந்துகிட்டு இருக்கு. சின்ன சின்ன சிற்றின்பங்களுக்கு அனுபவிச்சுட்டு பரம ஆனந்தத்தை விட்டுறோம். அதனால பகவான் சொல்றாரு, எல்லாம் அங்க வாங்க, சூரியன் கிடையாது, சந்திரன் ஒளி எல்லாம் கிடையாது, என்னோட ஒளி மூலமாவே நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு பகவான் கூப்பிடுறாரு. பாருங்க, இங்கெல்லாம் வந்து சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, இதெல்லாம் வந்து பகவானுடைய ஒரு அனிமேஷன் போல, இது ஒரு அனிமேஷன் போல பண்ணிருக்காங்க. பகவானுடைய அவரு சூரிய கோடி தேஜஸ், அவருடைய தேஜஸ்ல இருந்து நமக்கு எல்லாமே கிடைக்குது. வைகுந்தாத்துக்கு போனோம்னா நமக்கு இது எல்லாமே கிடைக்கும். மமைவாம்சா ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஷஷ்டானி இந்திரியாணி
பிரகிருதிஸ்தானி கஷதி மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனசஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். இவங்க எல்லாமே என்னுடைய அம்சம்ன்றார். இதான் நான் எப்பயுமே சொல்லுவோம், we are part and parcel of Krishna. we are, அதாவது நம்ம வந்து இறைவனுடைய ஒரு அம்சம். பகவானே டிக்ளேர் பண்ணீங்களா என்னோட அம்சம். இறைவனோட அம்சம் நமக்கும் இருக்குங்க. ஏன்னா காருண்யம் இருக்கு, அன்பு இருக்கு, தயை இருக்கு, எல்லாமே பகவானுடைய குணங்கள் எல்லாமே நம்ம கிட்டயும் இருக்கு. கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடின. பகவான் சொல்றார், ரொம்ப சிரமப்படுறீங்கப்பான்ற. கட்டுண்ட வாழ்வு என்ன, மெட்டீரியல், அதாவது ஜட உயர்க்கையில மாட்டிட்டு, ஜட குணங்கள் முக்குணங்கள்ல மாட்டிட்டு அவஸ்தை அனுபவிக்கிறாங்க. எதனால, 5 புலன்கள் மற்றும் மனத்தால வந்து அவஸ்தையை அனுபவிக்கிறீங்க பகவான் சொல்றார். ஜீவாத் நம்ம எல்லாருமே அவருடைய அம்சம். இப்ப பகவத்கீதையை படிக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே அந்த ஞானம் வருது. இப்ப நம்ம எல்லாருமே பகவத்கீதை படிச்சு முடிக்கும் போது யாரு கேட்டாலும் நீங்க சொல்லணும், நீங்க யாருன்னு கேட்டா ஐ எம் ஆத்மா. நீங்க ஆத்மான்றீங்க, உங்க கூட யாரு இருக்கான்னு கேட்டா என் கூட துணைக்கு பரமாத்மா இருக்கார். எதுக்கு ஆத்மா பரமாத்மா ஒன்னா இருக்காங்க கேட்டா, நான் என்ன பரமாத்மா வந்து அந்த வைகுந்தத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்காக என் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கார். இதுதான் வந்து உண்மையான ஞானம். இந்த ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்னா போதும். இதுதான் பகவத்கீதையினுடைய உண்மையான ஞானம். ஷரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாஷயத். ஷரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாஷயத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். நீங்க பாத்தீங்கன்னா காத்தை வச்சு அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு பகவான். காத்து வந்து இப்ப வந்து நல்ல ஒரு மலர்கள் இருக்கிற இடத்துல காத்து போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மலர்களுடைய வாசனை எடுத்துட்டு போகும். இதே வந்து ஒரு கெட்ட வாடை அடிக்கூடிய இடத்துல காத்து வீசினா என்ன பண்ணும், அந்த கெட்ட நறுமணத்தை எடுத்துட்டு போகும். இதைதான் பகவான் சொல்றார். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு, ஒரு உடலை இப்ப நம்ம இந்த பாடியை விட்டு போறோம்னா என்ன பண்ணுவோம், இந்த பாடியில இருக்கக்கூடிய கர்ம பலாபலம், இதுதான் வந்து கர்ம வாடைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கர்ம வாடை நம்ம வந்து நல்ல வாடையா வச்சிருந்தோம்னா வந்து அடுத்த ஜென்மத்துல பார்க்கும்போது நல்லா இதுவா இருக்கும். கெட்ட வாடை, அதாவது கெட்ட கர்மங்களை செய்து வச்சிருந்தா சிரமத்தை வந்து அனுபவிப்போம். உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்றான். எல்லா உணர்வுகளையும் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன உணர்வுகளோட இருக்கீங்களோ அதனாலதான் வந்து என்ன பண்ணணும், பகவான் கிட்ட நம்மளுடைய உணர்வுகளை சமர்ப்பிச்சுட்டோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இது எல்லாத்தையும் அப்படியே இந்த காத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போற போல என்ன பண்ணும், இந்த ஆத்மா எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு போய் வேற பாடி கொடுக்கும். அடுத்தது அந்த பாடியில என்ன பண்ணும், திரும்ப இன்னும் வேற ஒரு சில வாடைகளை சேர்த்துக்கும். நல்ல வாடையும் சரி கெட்ட வாடையும் சரி 2 வாடைகளையும் சேர்த்துக்கிட்டு திரும்ப இப்படியேதான் வந்து மாறி ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறார். இப்படியேதான் வந்து புனரப்பி ஜனனம் ஸ்ரீபாத சங்கராச்சாரியா சொல்ற, பிறந்து பிறந்து இறந்து இறந்து இது பண்றீங்க, கடைசியா இப்பதான் நீங்க இந்த உலகத்தை விட்டு வெளியில போவீங்க. கோவிந்தம் பஜ, கோவிந்தம் சொல்லிட்டு கோவிந்த நாமத்தை சொல்லுங்க, கோவிந்த நாமத்தை சொல்லி இந்த பிறப்பிறப்புன்ற இந்த கடலை விட்டு வெளியில வாங்கன்றார். श्रोत्रं चक्षुस्पर्शनं रसनं घ्राणं येव अधिष्ठाय मनसायं विषयानुपसेवद. श्रोत्रं चक्षुस्पर्शनं रसनं घ्राणं येव अधिष्ठाय मनसायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடல், ஸ்தூல உடல்னா என்ன, மெட்டீரியல் பாடி, கிராஸ் பாடின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். 2 உடல் இருக்கு, ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல். இறந்த உடனே என்ன பண்ணும், இந்த ஸ்தூல உடல் தான் இதுவாயிடும், டிட்டோரேட் ஆயிடும். ஆனா சூக்ஷ்ம உடல் என்ன பண்ணும், இந்த ஆத்மா உள்ளார இருக்கும், ஆத்மாவை அப்படியே எடுத்துட்டு போனோம்ல, அதுக்கு இந்த சூக்ஷ்ம உடல் வந்து இது பண்ணும். அந்த சூக்ஷ்ம உடல்ல தான் நம்மளுடைய உணர்வுகள் அனைத்துமே இருக்கும். உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான மனசு இருக்கு பாத்தீங்களா, அந்த சூக்ஷ்ம உடலுக்கு மனது இருக்கும். அது என்ன விதமான திங்கிங்கோட நம்ம உயிரை விடுறோம். நான் ஒரு கதை கூட சொன்ன, அந்த மானோடைய இதுல திங்கிங்லேயே விட்டாரு, மான் போல இது பண்ணாரு. இப்ப வந்து நீங்க வந்து ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ நினைத்துட்டு உயிரை விடுறீங்கன்னா ஒரு ஆணாகவோ இல்ல பெண்ணாகவோ, அதுதான் வந்து இறக்குற தருவாயில பகவானை நினைச்சுக்கிட்டே இறக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து பகவானுடைய, நம்ம எப்பயுமே சரணாகதி பண்ணிட்டு இருந்தா பகவான் நம்மள நினைக்க வைக்கிறார், இல்லைன்னா அவர் நினைச்சு நம்மள அழைச்சிட்டு போறார். காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். என்ன திங்கிங்ல உயிரை விடுறோமோ அதுக்கு தகுந்தா போலதான் நமக்கு வந்து இந்த 5 புலன்களும் அமையுது. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களே அவன் அனுபவிக்கிறான்.
அதாவது வந்து இப்ப நிறைய பேருக்கு நிறைய நிறைவேறாத ஆசைகள் தான் நமக்கு என்ன பண்ணுது, அடுத்த உடலை அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் அந்த உடல் ஏற்படுது. அப்ப இந்த புலனின்பங்களை அனுபவிக்கணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஆசை வந்து என்ன பண்ணுது, ஆசை வந்து ஆசையருமின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த ஆசைன்றது ரொம்ப இதுவா இருக்கும். ஆசை யாருக்கிட்ட வைக்கணும், அந்த பரந்தாமன் கிட்ட ஆசையை வச்சீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்மளுடைய அனைத்து விதமான பாவ புண்ணிய கர்மா கணக்குல இது பண்ணுவார். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இந்த ஆசையே நமக்கு இன்னொரு பிறப்பை வந்து கொடுக்கும். அதுக்கு தகுந்தா போல கண்ணு, வாயு, மூக்கு எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சு வேற ஒரு பிறப்பை எடுப்போம். உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். சரிங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா மரணமே நமக்கு கிடையாதுன்ற போலதான் மக்களுடைய திங்கிங் இருக்கும். இதான் வந்து யமதர்மராஜா வந்து நம்ம யுதிஷ்ட மகாராஜா கிட்ட கேட்டபோது உனக்கு எது ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி கேட்டபோது மக்கள் எல்லாம் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வாழ போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் வந்து இதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குன்ற. மின்னின் நிலையில மண்ணுயிர் யாக்கைகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மின்னல் எவ்வளவு நேரம் இருக்கும் பாருங்க, அப்படியே ஒரு பிளாஷ் ஆஃப் செகண்ட்ஸ். அதே போலதான் நம்ம வாழ்க்கை. இது மட்டும் கிடையாது, ஒரு நீர்க்குமிழி போல மழை பெய்யும் போது அந்த நீர்க்குமிழி வரும் பாருங்க, அதே போலதான் எப்ப உடையுன்றது நமக்கு தெரியாது. அதுக்குள்ளார பகவானை பற்றி என்ன பண்ணணும், பகவானை போய் அடையறதுக்கான இது பண்ணணும். ஆனா முட்டாள்கள் வந்து உயிர்வாழ் எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான், உடல்வாழ் எப்படி உயிர். இப்ப எல்லாருக்குமே வந்து அந்த பகவத்கீதை ஞானம், நம்ம எல்லாருமே பகவத்கீதை ஞானத்தை பெற்றுக்கிட்டு இருக்கோம். உயிர் எப்படி போகுதுன்னு முதற்கொண்டு எல்லாமே பகவான் சொல்றார் என்பதை, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக்கணும், என்ன மாதிரியான உடம்பு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், சத்துவ குணம் உடம்பா வச்சிருக்குமா, ரஜோ குணத்தை வச்சிருக்கோம், இல்ல தமோ குணத்தை வச்சிருக்கோம் என்பதையும் புரிந்து கொள்ள முடியாது. இப்ப நம்ம எல்லாரும் பகவத்கீதை படிக்கிறோம், எந்தெந்த குணத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோன்ற முதற்கொண்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, இப்ப நம்ம எல்லாரும் வந்து பகவத்கீதை படிக்கிறதுனால அந்த ஞானத்தின் கண்கள் கொண்டு பாக்குறோம். எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும், இனிமேட்டு ஆத்மாவாவும் பார்க்கணும், பரமாத்மாவும் பார்க்கணும். இந்த ஆத்மாவோட டியூட்டி என்ன, பரமாத்மாவுக்கு சர்வீஸ் பண்ணணும். பரமாத்மா வந்து நம்ம வந்து திரும்ப பரமாத்மா நம்மளை அழைச்சிட்டு போயிடுவார். இதுதான் வந்து உண்மையான ஞானம். இப்ப பாருங்க, இது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப இவர் வந்து ஒரு கார் ஓனரா இருக்காரு, திடீர்னு கார் நின்று போயிடுது. அவரால் வந்து பாக்குறாரு, ஒண்ணுமே புரியாம தலை இது பண்ணிட்டு, ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. இதே என்ன பண்றாரு, அடுத்து பார்த்தா ஒரு வருஷம் இது மெக்கானிக் வராரு, டக்குன்னு பார்த்து என்ன பண்றாரு, காரை ரிப்பேர் பண்றாரு. இதுதான் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம். ஞானி என்ன பண்ணுவாரு, அவருக்கு வந்து இந்த உடலை போதா, இந்த உடம்பு போயிடுச்சுன்னா ஆத்மா போறது இல்ல, ஆத்மா என்னைக்கு நித்தியமானதுன்னு அந்த ஞானத்தோட வந்து அவர் இருந்த, இது எல்லாமே முக்குணத்தினுடைய செயற்கையினாலதான் நடக்குது. ஆத்மா எதுவுமே பண்ணல, கூட பரமாத்மா உட்கார்ந்துருக்காரு. பரமாத்மா எதுக்கு உட்கார்ந்துருக்காருன்னா இந்த ஆத்மாவை கொண்டு போய் வந்து வைகுந்த லோகத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் பரமாத்மா உள்ளார உட்கார்ந்துருக்க அந்த ஞானம் இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணுவார், எல்லா வேலையும் முடிச்சிடும். அதே போல ஞானிகள் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. அனிருத் பிரபு, shall we go for a poll? Hare Krishna. Anirudh Prabhu? Yes, sir. Why is the living entity called the controller of body? எதனால வந்து இந்த உயிர்வாழி வந்து controller of the body ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க? எண்பத்தி 82% சரியா சொல்லியிருக்கீங்க. ஆல் ஆஃப் தி அபோ. பிகாஸ் அவன் வந்து பாடி பிலாங்ஸ் டு நினைக்கிறான், பாடி அக்கார்டிங் டு ஹிஸ் நீட், அவனுக்கு தகுந்த போல நடக்குதுன்றாங்க. ஸோ இதனாலதான் வந்து லிவிங் என்டிட்டி கால் த கண்ட்ரோலர் ஆஃப் பாடின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Shall we go for the next question, Anirudh Prabhu?
வாட் இஸ் த பேசிக் பிரின்சிபிள் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்? டிவோஷனல் சர்வீஸ்க்கு வந்து பக்தி, பக்தி யோகம், பக்தி யோகத்துக்கு வந்து எது வந்து பேசிக் பிரின்சிபிள்? மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து வெளியில வர்றதா, இல்ல வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றதா, இல்ல வந்து ரெண்டுமேவா, இல்ல எதுவுமே இல்லையா? ஹரே கிருஷ்ணா. போத் ஏ அண்ட் பி 85% வந்து சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. 85% சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. ஹரிபோல். யதந்தோ யோகின சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசஹ யதந்தோ யோகின சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசஹ. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. பாத்தீங்கன்னா தன்னுணர்வு நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். நம்ம இப்ப எல்லாருமே வந்து தன்னுணர்வு அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். பகவத்கீதை படிக்கிறதுனால நம்ம எல்லாரும் அந்த தன்னுணர்வுன்ற அந்த ஞானத்தை அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். தன்னுணர்வு நிலை பெற்ற முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. இதுதான் வந்து என்ன, இந்த ஆத்மானா என்ன, இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா எப்படி போகுது, உள்ளார பரமாத்மா எப்படி இருக்கான்ற அந்த ஞானம் எல்லாம் ஆன்மீகவாதிகளால தான் முடியும். மற்றவங்களால அதை வந்து என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. சோ கால்டு சயின்டிஸ்ட்லாம் என்ன உயிர்ன்றாங்க, ஆனா ஆத்மா தான் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றது யாராலையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சக்தியா இருக்கு. यत् आदित्य कदम तेजो जगद्भासयते अखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नो तत्तेजो वित्ति मामहं यत् आदित्य कदम तेजो जगद्भासयते अखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नो तत्तेजो वित्ति मामहं. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றதுன்னு சொல்லலாம். சூரியனுக்கு எப்படிங்க பிரகாசம் வருது பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட இருந்து எனர்ஜி வருது. பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய எனர்ஜி தான் வந்து சூரியன் கிட்ட இருந்து வருது. சந்திரனின் பிரகாசம் சந்திரன் கிட்ட இருந்து நைட்ல வருது, அது சூரியன் கிட்ட இருந்து வருதுன்னு சொல்றாங்க. அதுவுமே பகவானுடைய ஒரு சக்தி மூலமா தான் வருது. நெருப்பின் பிரகாசமும் கூட என்கிட்ட எல்லாத்துக்கும் எனர்ஜி கொடுக்கறது. ஐ எம் தி அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் ஆல் தி எனர்ஜி. ஐ எம் தி சீட் கிவிங் ஃபாதர்ன்றாரு. ஐ எம் தி அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் ஆல் தி எனர்ஜி. நான் தான் எல்லா சக்திகளுக்கும் மூல காரணமும் நான் தான் சொல்லிட்டு பகவான் சொல்றார். Hare Krishna Prabhu, is it audible? Hare Krishna, Anirudh Prabhu? Yes, Prabhu. Okay. Krishnaya Vasudevaya Devagi Nandanaya cha Nandagopa Kumaraya Govindaya Namo Namaha. Namah Pankajanabhaya Namah Pankajamaline Namah Pankajanetraya Namaste Pankajangraye Bhagi Bhagi Mahayogim Deva Devo Jagatpade Nanyam Tat Abhayam Bhakshe Yatra Mrityo Parasparam. கிருஷ்ணா, எல்லாருக்கும் நல்லபடியா கேட்கணும். கோவிந்தா, உன்னுடைய கதைகளை சொல்லிட்டு இருக்கும். மாதவா, கேசவா, எல்லா சக்திக்கும் காரணம் வந்து பகவான் தான் சொல்றாரு. சூரியன் பாத்தீங்கன்னா சூரியன் கிட்ட இருந்து எங்க வரப்போகுது, அதுக்கு என்ன இருக்கு? சூரியன்ல இருந்து சக்தியை கொடுக்கறது அவர் தான். சந்திரன்ல இருந்து சக்தியை கொடுக்கறதும் பகவான் தான். எல்லாமே நெருப்பு எப்படி சக்தி வருதுன்னா அதுவும் நான் தான்றாரு. எல்லாமே நான் தான்றார். காமவிஷ்யச பூதானி தாரயாம்யஹமோஜஸ பூஷ்ணாமி சௌஷதி சர்வ சோமோ பூத்வா ரசாத்மஹ. காமவிஷ்யச பூதானி தாரயாம்யஹமோஜஸ பூஷ்ணாமி சௌஷதி சர்வஹ சோமோ பூத்வா ரசாத்மஹ. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன.
நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். பாருங்க, ரொம்ப எல்லாரும் மேல பாக்குறோம். எத்தனை கோடிக்கணக்கான பிளானட்ஸ் வந்து அப்படியே மேல ரொட்டேட் ஆயிட்டே இருக்கு. எல்லாமே அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. கேட்டா வந்து விஞ்ஞானிகள் வந்து கிராவிடேஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் கரெக்ட், கிராவிடேஷன்லாம் ஓகே தான். அது பர்டிகுலர் ஆர்பிட்ல கரெக்டா ஓடிட்டு இருக்கு பாரு. அதுக்குன்னு உள்ள அந்த பாதையில கரெக்டா ஓடிட்டு இருக்கு. ஏதாவது கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆனா கூட போதும், இந்த பிரபஞ்சமே வந்து ஆட்டம் கண்டுடும் பகவான். அதனால அர்ஜுனா, நான் என்னோட கடமையை கரெக்டா செய்யறேன்றார். எப்படி அவரோட கடமையை செய்யறாரு பாருங்க. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளாரையும் நுழையிறேன்றார். எனது சக்தியினால் அவை பாதையில் நிறைவேற்றுள்ளனர். தேர் இஸ் எ பேட்டர்ன், ப்ரெசிஷன் அண்ட் ரெகுலாரிட்டி. அதுக்குன்னு வந்து ஒரு ஒழுங்குமுறையோட அது ஓடிட்டு இருக்கு. எப்படிங்க முடியும்? அது அந்த இடத்துல வெறும் கிராவிட்டியை வச்சு ஓட முடியுங்களா? எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த பரந்தாம உள்ளார இருக்கான். உள்ளார புகுந்து என்ன பண்றான்? அதுக்கு கரெக்டா ஒரு பேட்டர்ன், ப்ரெசிஷன், ரெகுலாரிட்டியில வந்து அதை இயங்க வைக்கிறான். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். சந்திரன் இல்லைன்னா வந்து வெறும் சூரியன் மட்டும் இருந்தா நமக்கு வந்து காய்கறிகள் எல்லாம் கிடைக்காது. நைட்ல வந்து இந்த சந்திரனுடைய ஒளி, குளிர்ச்சியான குளுமையான ஒளி கிடைக்கிறதுனாலதான் அது நமக்கு வந்து அந்த காய்கறிகளே நல்ல விளைச்சல் அடைஞ்சு நமக்கு வந்து அந்த காய்கறிகள் கிடைக்குது. சூரியனுடைய ஒளியும் கொடுக்கறதுனால தான் சந்திரன். நானே சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை, அப்ப வந்து பிளானட்ஸ் பூரா எல்லாத்தையும் நான் தான் தாங்குறேன்றார். நான் இன்றி ஒன்றும் இல்லை, நான் தான் அனைத்திற்கும் காரணம், மூல காரணம், சர்வ காரண காரணகான்னு சொல்லிட்டு சொல்றார். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணபான சமாயுக்தः அசாம்யன்னம் சதுர்விதம். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணபான சமாயுக்த அசாம்யன்னம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழியின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்வாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். பாருங்க, நம்ம வந்து சாப்பாடு போடுறதோட, நம்மளோட உணவை சாப்பிடுறதோட நம்மளோட வேலை முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது யாருக்குமே தெரியாது. ஆகாரத்தை உள்ளார போடுறதோட நம்ம வேலை முடிஞ்சு போயிடுது. செரிமானம் வந்து டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் வந்து ஏதோ ஒரு மருந்தை கொடுத்து அந்த செரிமானத்தை சரி பண்றாரு. ஆனா ஆக்சுவலா பார்த்தா எல்லா உடலும் இது வந்து ஆயுர்வேதத்துல இருக்கு. ஆயுர்வேதத்துல வந்து ஒரு நெருப்பு ஒண்ணு நம்ம வயிற்றுல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நெருப்பு ஒழுங்கா எரியணும். அந்த நெருப்பு ஒழுங்கா எரிஞ்சாதான் நமக்கு அஜீரண கோளாறுகள் வராது. இது ஆயுர்வேத இதுல இருக்கு, ஆயுர்வேதத்துல இருக்கு. அதாவது இணைந்து 4 விதமான உணவுகளையும் செரிக்க செய்றேன். உள்ளார போடுற சாப்பாடு அது பாத்தீங்கன்னா 7 விதமான தாதுக்களா மாறுதுன்றாங்க. எந்த வேர்ல்ட்லயுமே எந்த ரியாக்டருமே கிடையாது. எவ்வளவு கெமிக்கல் இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஒரு சாப்பாடை உள்ளார போட்டு 7 தாதுக்களா என்ன ஆகுது? முதல்ல வந்து ரசமாவுது. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து மஜ்ஜை, கொழுப்பு, ரத்தம், மாமிசம், சுக்கிலம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 இது போடுறது ஒரே ஒரு ஃபுட் ஐட்டம் தான். அதுல இருந்து 7 விதமான தாதுக்கள் உருவாகுது. எங்கேயுமே வேர்ல்ட்ல எந்த இடத்துலயுமே இந்த போல ரியாக்டர் கிடையாது. உள்ளார வந்து என்ன வந்து அவர் வந்து ஜீரண நெருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த காற்றோட இணைந்து என்ன பண்றாரு? உட்சுவாச காற்றோட வெளிசுவாச காற்று இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். இந்த 4 விதமான உணவு என்னன்றதையும் வந்து சொல்றாங்க. அருந்தப்படுபவை, அப்புறம் வந்து மெல்லப்படுபவை, மென்னு சாப்பிடக்கூடிய உணவு, அப்புறம் நக்கப்படுவை, நக்கி சாப்பிடுறது, அப்புறம் உறிஞ்சப்படுபவை. இந்த 4 விதமான உணவுகளையும் வந்து செரிக்க வைக்கிறது நான் தான். அப்ப நம்ம பாருங்க, நம்ம வயிற்றுல அதாவது வந்து பகவான் இல்லைன்னா நமக்கு செரிமானம் கூட ஆகாது. உள்ளார அந்த நெருப்பு கரெக்டா இயங்கணும். இல்லைன்னா வந்து அஜீரண கோளாறுகள் வந்து நமக்கு ஏற்படும். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் ச வேதைஷ சர்வைரகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித்யேவ சாஹ. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் ச வேதைஷ சர்வைரகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித்யேவ சாஹ. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். இப்ப எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு எல்லாருக்கும் இப்ப வந்து உள்ளார ஆத்மாவும் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, பரமாத்மாவும் இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. பாருங்க, இந்த படத்துல எல்லாருடைய இதயத்திலையும் நான் வீற்றுள்ளேன். என்னிடம் இருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றதுன்றார். இப்ப யாராவது ஒருத்தவங்க இன்டெலிஜென்ட்டா இருக்கீன்னு பாத்தீங்கன்னா உள்ளார வந்து பரமாத்மாவுடைய ஒரு சக்தியினாலதான் வந்து என்ன பண்றது? நமக்கு ஞாபக சக்தி கிடைக்குது. அறிவும் மறதியும் உண்டாகிறதுன்றாரு. அறிவும் அதாவது வந்து சமயத்துல நமக்கு ஒரு சில விஷயங்கள் மறந்து போயிடும். என்னன்னு பார்த்தா பகவான் தான் எல்லாமே, அந்த பரந்தாமன் தான் வந்து பாத்துக்கிறார். எல்லாமே நான் ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றது.
ஒரு சில நேரங்கள்ல வந்து நமக்கு வந்து மறதி உண்டாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வந்து பல நேரங்கள்ல வலிகள், வேதனைகள், துக்கங்கள் இதெல்லாம் பகவான் தான் மறைக்கிறார். எப்பயுமே நம்ம வழியோட பல பேர் வந்து நம்மள வந்து ரொம்ப துன்புறுத்திருப்பாங்க, வார்த்தைகளால இது பண்ணிருப்பாங்க. தீயினால் சுட்ட பொன் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட வேடு அதே போல இது பண்ணிருப்பாங்க. அதையும் வந்து பகவான் என்ன பண்றார், மறதின்ற அந்த ஒரு இது இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து பலவிதமான இது எல்லாத்தையும் பகவானை பத்தி நம்ம மறந்துடக்கூடாது. இதே போல வந்து அடுத்தவங்க செய்யக்கூடிய அந்த தீமைகள், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாட நன்னயம் செய்து விடல், அதே போல வந்து அந்த தீமைகளை வந்து நம்ம வந்து மறந்துடணும். இதுவும் பகவான் தான் நான் மறக்கிறதாவும் இருக்குன்னு சொல்றார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. ரொம்ப அதாவது வேதத்தை வந்து இது பண்ண வேண்டியதும் நான் தான் சொல்லிட்டு சொல்றாரு. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானேன்னு சொல்லிட்டு சொல்றார். இப்ப நீங்க வேதம் இப்ப எல்லாருமே தெரிஞ்சு போச்சு, பகவான் தான். வேதத்தை படித்ததற்கான பலன் நம்ம அனைவருக்கும் கிடைச்சு விட்டது. ஏன்னா எல்லா வேதத்தோடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா பரந்தாமன், அந்த வாசுதேவ கிருஷ்ணனை அறியறது. இதுதான் எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டிய நானே. வேதாந்தத்தை யார் தொகுத்தார்னு பாத்தீங்கன்னா அவரு தான், பகவான் தான். ஹி இஸ் அ கம்பைலர் ஆஃப் வேதாஸ். வேதங்களை அறிபவனும் நானே, வேதத்தை ஃபுல்லா அறிபவனும் நான் தான். I am the knower and I am the compiler and I am the final destination to be known. இந்த வேதத்தை வந்து படிக்கிறதுனால, நம்ம வேதத்தை படிக்கிறது எதுக்காக வேதத்தை படிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா அந்த பரந்தாமனை. இப்ப நீங்க அனைவரும் நம்ம அனைவருமே வந்து வேதம் கட்டுறதுக்கான அந்த ஞானத்தை பெற்றுட்டோம். என்ன ஞானம் பாத்தீங்கன்னா அந்த பரந்தாமன் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் வந்து அந்த பரமபுருஷன். அந்த பரமபுருஷன் தான் எல்லாமே சொல்லிட்டு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிட்டு, இதுதான் வேதத்தினுடைய உண்மையான ஞானம். त्वयिमो पुरुषलोके क्षर साक्षर एव क्षर सर्वाणि भूतानि कूटस्थो अक्षर उच्यते. त्वयिमो पुरुषो लोके क्षर साक्षर एव क्षर सर्वाणि भूतानि कूटस्थो अक्षर उच्यते. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ரெண்டு விதமான ஆத்மாக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றார். தவறக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜட உலகில். இங்க இது வந்து ஏன்னா இந்த சுச்சுவேஷன் நம்மள வந்து தவறதாங்க விடும், சூழ்நிலைகள் வந்து தவறதான் விடும். ஏன்னா இது வந்து மாயா உலகம், ஜட இயற்கையினால பந்தப்பட்டு போயிருக்கும், ஜட குணங்களால வந்து பந்தப்பட்டு போயிருக்கும். அதனால இந்த ஜட உலகத்து ஜீவாத்மாக்கள் வந்து எல்லாம் தவறக்கூடியவர்கள் பகவானே டிக்ளேர் பண்றார். ஆனா ஆன்மீக உலகில் இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முக்தாத்மாக்கள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள் வந்து தவறாதவர்கள். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, சமயத்துல அவரே வந்து பல அவதாரங்களை எடுத்து பாக்குறாரு. முடியலன்ற போதுதான் வந்து என்ன பண்றாரு, முக்தாத்மாக்களை அழைச்சு என்ன பண்றாரு, நீங்க போய் கீழே போய் இது பண்ணிட்டு. அதனாலதான் அவங்க கீழே வந்தாலும் என்ன பண்றாரு, எதுலயும் இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ்ல ஒரு சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, கீழே பக்தர்களா வர்றவங்க எதுவுமே வேலை செய்யறது இல்லையே, அவங்களுக்கு எல்லாம் இது கிடையாது. ஏன்னா முக்தாத்மாக்கள் அவங்களாம் முற்றும் உணர்ந்தவங்க, அவங்களாம் வந்து அகர்ம நிலையில வந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு எதுவும் தேவை கிடையாது. பகவான் என்ன பண்றாரு, அவருடைய ஒரு ரெக்வஸ்ட்னால என்ன பண்றாங்க, இந்த முக்தாத்மாக்கள் கீழே வந்து நம்மளை வந்து லிபரேட் பண்ணி அழைச்சிட்டு போனோம்னு வராங்க. இதுதான் வந்து ஆத்மா, முக்தாத்மா, ஜீவாத்மா முக்தாத்மாக்குள்ள வித்தியாசம். उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदा हृदः यो लोकत्रयम् अविश्य बिभर्त्यव्यय ईश्वरः. उत्तम पुरुषस्त्वन्यः परमात्मेत्युदा हृदः यो लोकत्रयम् अविश्य बिभर्त्यव्यय ईश्वरः. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அதாவது என்ன, ஜீவாத்மா, முக்தாத்மா, இவங்க ரெண்டு பேருக்கு அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் மூன்று உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கிறார். இதுதான் மூன்று உலகம். என்ன, நம்ம இருக்கிறது வந்து மிடில் பிளானட்டரி சிஸ்டம்ஸ், எர்த்லி பிளானட்டரி சிஸ்டம். நமக்கு மேல வந்து ஹெவன்லி பிளானட்டரி சிஸ்டம்ஸ், தேவலோகங்கள். கீழே இருக்கக்கூடியது வந்து நரகலோகங்கள், ஹெல்லிஷ் பிளானட்ஸ். இந்த மூணு உலகங்களுக்குள்ளார நுழைந்து அவர் தான் பாதுகாக்கிறார். எல்லாத்தையும் வந்து அவர் தான் வந்து இவர் வந்து ஜீவாத்மாக்குள்ளார வரமாட்டாரு, முத்தாத்மாக்கு இதுல வரமாட்டாரு. நித்திய ஆத்மாக்கள் கூட வந்து இவர் இது பண்ண மாட்டார். இதை தாண்டி வந்து இருக்கக்கூடியவர் தான் அந்த புருஷோத்தமனான அந்த பரமாத்மா. யஸ்மாக்ஷரம் அதிதோ அகம் அக்ஷராத் அபிசோத்தம அதோ அஸ்மி லோகே வேதேஷ பிரதீத புருஷோத்தம. யஸ்மாக்ஷரம் அதிதோ அகம் அக்ஷராத் அபிசோத்தம அதோ அஸ்மி லோகே வேதேஷ பிரதீத புருஷோத்தம. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள், ஜீவாத்மா, முக்தாத்மா ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருக்கிறேன். இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நான் இருக்கேன். நான் திவ்யமானவன், நானே உத்தமமானவன், நான் தான் உத்தமன் சொல்றார் என்பதாலும்
உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். இதுதான் இந்த சாப்டரோட மெயினான இது. அவர் தவறக்கூடியவரும் கிடையாது, தவறாதவரும் கிடையாது, இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடியவர். நானே உத்தமமானவன், நான் தான் வந்து பெஸ்ட், உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும், எல்லா உலகத்திலும் எல்லா வேதங்களிலும் உலகிலும் வேதங்களிலும் நான் புருஷோத்தமன், புருஷர்களிலே உத்தமன். நம்ம மீதி எல்லாருமே பெண்கள் தான், எல்லாமே அவரை தவிர மீதி எல்லாருமே பெண்கள் தான். ஜட இதனால வந்து ஆண் பெண், இந்த ஜென்மாவில ஆணா இருப்போம், அடுத்த ஜென்மாவில பெண்ணா இருப்போம். இதனால வந்து ஆத்மா வந்து ஆண் அல்ல பெண் அல்ல அழியும் அல்ல, அது வந்து எட்டர்னல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. பகவான் ஒருத்தவன் தான் வந்து புருஷோத்தமன். இங்க வந்து கிளியரா டிக்ளேர் பண்றாரு, நான் தான் புருஷோத்தமன் சொல்லிட்டு சொல்றாரு. பாருங்க, எல்லா தேவர்களும் வந்து பரந்தாமன் கிட்ட, அந்த பார்க்கடல்ல இருக்கக்கூடிய அந்த பரந்தாமன் கிட்ட வந்துதான் போய் வந்து பகவான் கிட்ட எல்லாமே கேட்கறாங்க, எங்களுக்கு எல்லாத்தையும் செய்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பிரம்மா, நம்மளை படைத்த பிரம்மாவும் என்ன பண்றாரு, அங்க போய் வந்து பகவான் தான் அந்த ஞானத்தை கொடுக்குறாரு. எல்லாருக்கும் அந்த ஞானத்தை கொடுத்து பகவான் அடையறதுக்கான அந்த வழியும் அந்த பகவானே தான் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. யோமாம் ஏவம் அசம்மூடா ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. யோமாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, இதுதான் ரொம்ப முக்கியம், ஐயம் இல்லாமல் அறியணும். ஹி இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப், அவர் தான் வந்து புருஷோத்தமன்றது வந்து ஒரு துளி கூட ஐயம் வரக்கூடாது. அவன் தான் பரந்தாமன் தான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன், பரமபுருஷன். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அவன். நான் தான் பரமபுருஷன் சொல்லிட்டு எவன் அறியறானோ, ஐ எம் தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு சொல்லிட்டு யார் நோயரா இருக்காங்களோ அவன் எல்லாவற்றையும் அறிந்து, அவனுக்கு எல்லாமே தெரியும். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக யார ஒழுங்கா ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ், பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல போக முடியும்னா அவர் தான், அந்த பரந்தாமன் தான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் சொல்லிட்டு தெரியுதோ அவங்களாலதான் வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல முழுமையா அது அரைகுறையா இல்லாம முழுமையா ஈடுபடுத்தி கொள்ள முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா, இதுல வந்து இன்னொரு கதை சொல்றேன். இங்க சிவபெருமான் இருக்கிறதுனால இங்க ஒரு கதை சொல்றேன். கிருஷ்ணர் வந்து ராசலீலை புரிவார். அதாவது கோபிகளோட வந்து இளம் வயது, சின்ன வயது, அது வந்து ஆத்மா பரமாத்மாவுக்கு உண்டான ஒரு இது. ராசலீலைகள் வந்து டான்ஸ் இது பண்ணிட்டு இருப்பாரு கண்ணன் வந்து கோபிகளோட. அவருடைய வேணுகானம் வந்து எங்க கைலாசம் வரைக்கும் போகும். மேல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆசை வரும், நம்மளும் அவருடைய ராசலீலையில பங்கெடுக்கணும்னு சொல்லிட்டு கீழே வருவார். கீழே வந்து என்ன பண்ணுவாரு, அதே இதோடய வருவார், இப்ப இருக்கக்கூடிய அதே இதோட வருவாரு. யோகமாயா வந்து தடுத்துருவாங்க. யோகமாயா தடுத்து, இது வந்து கோபிகைகள் மட்டும் இருக்கக்கூடிய இது, உங்களால முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப வந்து அவர் கேட்பார், நான் அப்புறம் எப்படிதான் அந்த ராசலீலையில, ஏன்னா பகவானுடைய புல்லாங்குழல் வந்து அவ்வளவுக்குள்ள அருமையா இருக்கும், அந்த வேணுகானம் வந்து அவ்வளவு அருமையா இருக்கும், நானும் இதுல பங்கெடுத்துக்கணும், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்பார். நீங்க வந்து விருந்தாதேவியை கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே வந்து பரமசிவனார் வந்து விருந்தாதேவியை கேட்பாங்க. விருந்தாதேவி சொல்லுவாங்க, நீங்க மானசரோவர்ல போய் குளிச்சு வேண்டி ஏஞ்சுவாங்கன்னு சொல்லுவாங்க. இவரு மானசரோவர் போயிட்டு குளிச்சு ஏஞ்சி வரும்போது பார்த்தா கோபி ஆயிடுவார். கோபி ஆன உடனே என்னன்னா, யாருக்கும் வித்தியாசம் தெரியாது, எல்லாருமே வந்து இவரும் கோபி அது பண்ணுவாரு. அந்த ராசலீலை நடக்கும், அதாவது டான்ஸ் வந்து நடக்கும், புல்லாங்குழல் வாய்ச்சிட்டு இருப்பாரு, எல்லாருமே ஆனந்தமா இருப்பாங்க. கிருஷ்ணர் சொல்லுவாரு, எனக்கு ஏதோ ஒரு ரைட்டா ஒரு வித்தியாசமா இருக்க போல இருக்குன்னு. உடனே என்ன பண்ணுவாரு, லலிதா கூப்பிட்டு என்ன சொல்லுவாரு, நீ பாருமா என்ன எனக்கு ஏதோ வித்தியாசமா இருக்கு. அவங்க போய் பார்ப்பாங்க, எல்லாமே கரெக்டா தான் இருக்கு சாமி, ஆனா ஒரே ஒரு கோபிகைக்கு மட்டும் 3 கண்ணு இருக்குன்னு. சரி, அந்த கோபியை அழைச்சிட்டு வாங்க. கூப்பிட்டு வந்து பார்த்த உடனே பரந்தாமனுக்கு தெரிஞ்சிடும், பரமசிவனார் நம்மளுடைய ராசலீலையில ஈடுபடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு பரமசிவனார் கிட்ட சொல்லுவார், நீங்க வந்து இதே போல வந்து ராசலீலையில பங்கெடுத்துட்டதுனால வந்து எனக்கு ரொம்ப ஆனந்தம். நீங்க வந்து இந்த விருந்தாவனத்துல கோபீஸ்வரரா இருப்பீங்க, எல்லா கோபிகளும் உங்களை வணங்குவாங்க. அதே போல வந்து விருந்தாவனத்துக்கு வந்து என்ன வணங்க வர்றவங்க உங்களையும் வணங்கிட்டு வந்து என்ன வந்து பார்ப்பாங்க. கோபீஸ்வரன் சொல்லிட்டு வந்து இன்னைக்கு லிங்க ரூபத்துல வந்து விருந்தாவனத்துல இருக்காரு. நீங்க என்னுடைய பக்தி வேணுங்கிறவங்க வந்து உங்களை வந்து பார்த்துட்டு பிறகு என்ன வந்து பார்ப்பாங்கன்ற போல வந்து சொல்லுவார். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயானஹ ஏதத் பூத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருத்யேஷ பாரத. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயானஹ ஏதத் பூத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருத்யேஷ பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. அதாவது வேத சாஸ்திரத்தை என்ன, வேத சாஸ்திரத்தோட ரகசியமான வேதத்தை தொகுத்தவன் நான், வேதத்தால அறியப்பட வேண்டியவனும் நான் தான் புருஷோத்தமன், புருஷர்களே உத்தமன் நான் தான். இதுதான் ரொம்ப வேத சாஸ்திரத்துல வேதம் எதுக்காக வேதம் படிக்கிறோம், அந்த பரந்தாமனை அறிந்து கொள்வது. இதுதான் அவரே டிக்ளேர் பண்றாரு. வேதத்தினுடைய மெயின் பொருள், உட்பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன அறிஞ்சுக்கிறது. ஏன்னா வேதத்தை தொகுத்துவது நான் தான், அந்த வேதத்தை அறிஞ்சுக்கிறதும் நான் தான் சொல்லிட்டு சொல்றார். பாவமற்றவனே,
தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, he is a compiler of Vedas and he is a knower of Vedas and the ultimate source of reading the Vedas is to know about him. இதுதான் வந்து அவர் சொல்றார். நம்ம வேதங்களை வந்து இப்ப பகவான் தான் பரந்தாமன் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் தெரிஞ்சிருச்சுன்னா வேதம் அனைத்தும் நமக்கு தெரிஞ்ச போல. இதுதான் கோபிகைகளுக்கு எந்த சாஸ்திரம் வேதங்களும் எதுவும் கிடையாது. அவங்க என்ன பரந்தாமன் தான் எங்களுக்கு ஃபைனல் டெஸ்டினேஷன். ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த ஞானம் வந்துருது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு சில கதைகள், அதாவது பாகவத கதைகள் வந்து சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ரிலேட் பண்ணி சொல்றேன். இருந்தாலும் வந்து இந்த பாகவதம்ன்றது வந்து அமல புராணம்னா வந்து முழுமையான புராணம். இந்த கதைகள் வந்து குழந்தைகள்லாம் இருக்காங்க. அந்த குழந்தை, ஏன்னா இது ஃபுல்லா பிலாசபிக்கல் சப்ஜெக்ட், பகவத்கீதைன்றது வந்து ஃபுல்லா பிலாசபிக்கல் சப்ஜெக்ட். கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலேட் பண்ணி நான் வந்து சொல்றேன். ஏன்னா இல்லைன்னா வந்து போர் அடிச்சிடக்கூடாது. அதனால வந்து பகவானோட கிருஷ்ண கதைகள் கேட்க ஆனந்தம் கிடைக்கும். அதனால வந்து என்ன தவறா எடுத்துக்க கூடாது. நான் ஒரு சில கதைகள் மட்டும் சொல்லி இந்த விஷய சப்ஜெக்டை வந்து சந்தோஷமா கொண்டு போறேன். இன்னும் கடைசியா வந்து ஒரு முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய மோட்சத்தை சொல்லி நான் இந்த சாப்டர் முடிக்கிறேன். பகவான் வந்து மதுராவில் இருக்கும்போது வந்து என்ன பண்ணுவான், இந்த கம்சனுடைய மாமனார் வந்து ஜராசந்தன் முற்றுகையிட்டுடுவார் ஒரு பக்கத்தை. இன்னொரு பக்கத்தை பாத்தீங்கன்னா காளையவனன் யாருன்னு நாரதர் கிட்ட கேட்டிருப்பார். நாரதர் வந்து சொல்லுவாரு, உனக்கு கரெக்டான எனிமி யாருன்னு பார்த்தா உன் கூட ஈக்குவலா ஃபைட் பண்றது யாருன்னா கிருஷ்ணர் தான். காளையவன ரொம்ப அசுரத்தனம் உடையவன். அவனுக்கு யாருன்னா ஓகே கண்ணன் கிட்ட போய் சண்டை போடலான்ட்டு அவன் ஒரு பக்கம் சேனையோட வந்து இருப்பான், அசுர சேனையோட. பகவான் கண்ணர் பாப்பார், இதெல்லாம் உள்ளார விட்டா மக்கள் எல்லாம் ரொம்ப அவசியாயிடும், எல்லாத்தையும் நம்மளே முடிக்கலாம், இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு லீலை பண்ணுவார். என்ன லீலை பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, அழகா வந்து வைஜெயந்தி மாலையை போட்டுட்டு பலராமன் கேட்பாரு, என்ன தம்பி நீ பாட்டு வெளியில போறியன்னு கேட்பாரு. இல்லைன்னா இது ஒரு லீலை, நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, நீங்க பாட்டு சண்டை போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு என்ன பண்ணுவாரு, அந்த சண்டை காலத்தை விட்டு அப்படியே வெளியில நடந்து வேகமா போக ஆரம்பிப்பார். காளையவனம் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து எல்லா அறிகுறியிலும் நாரதர் கொடுத்துருப்பார். கொடுத்ததுனால என்ன பண்ணுவோம், ஆஹா வைஜெயந்தி மாலை போட்டு போறான்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே திறந்துட்டு வருவான். அவரு கொஞ்சம் அப்படியே முன்னாடி நடந்து போகும்போது இவரும் அப்படியே பின்னாடி நடந்து வருவார். கிட்டக்கு வரும்போது என்ன பரந்தாமனை பிடிக்க முடியுமா, ஓடி பிடிச்சி விளையாடுற போல அவன் விரட்டிக்கிட்டே வருவான். என்ன இவரு, அதனாலதான் பகவானுக்கு வந்து ஒரு பேரே உண்டு, ரணச்சோட்ராய், அதாவது யுத்த களத்தை விட்டு ஓடினவர். எதுக்காக ஓடினாரு பாருங்க, ஒருத்தவருக்கு வந்து முக்தியை கொடுக்கணும். பகவான் பண்ணக்கூடியது எல்லாமே பக்தர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விதம் தாங்க. அதுதான் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு கெட்ட பேர் வந்தாலும் அவர் கவலைப்பட போறது இல்லை. அப்படியே வந்து அந்த ரணகளத்தை விட்டு அப்படியே ஓடுறாரு. பின்னாடி அவன் பிடிக்க பாக்குறான், முடியல அவனாலேயே, பரந்தாமனை பிடிக்க முடியும், பக்தர்களாலே பிடிக்க முடியாது. நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு குகை இருக்கு. பகவான் அந்த குகைக்குள்ளார போறார். அங்க பார்த்தா என்னன்னா ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் மேல தன்னுடைய அந்த மஞ்சள் நிறமான ஆடையை எடுத்து அவர் மேல போத்திட்டு லைட்டா என்ன பண்றாரு, ஒரு தட்டு தட்டி விட்டு போறார். பகவான் வந்து அருமையா அந்த வேலைகள்லாம் பண்ணுவார். லைட்டா ஒரு தட்டு தட்டி விட்டு போறார். அவரு ஏந்திருக்கிறாரு. அவர் பார்த்தா வந்து ஒரு முனிவர் போல, ரொம்ப சன்னியாசி போல, தாடி எல்லாம் வளர்ந்துருக்கு. அவர் தட்டி விட்டு போல அவரு உள்ளார போய் மறைஞ்சுக்கிறார். பின்னாடி அந்த காளையவனன் வரான் பாத்தீங்களா, அந்த காளையவனன் என்ன பண்றான், வந்து அவரு வந்து உதைக்கிறான். கிருஷ்ணா நீ என்கிட்ட இருந்து மறைஞ்சிக்கிறியா, நீ இப்படி மறைஞ்சிட்டா நான் அவனை விட்டுணும்னு சொல்லி வந்து பின்னாடி வந்த காளையவனன் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மேல போத்திட்டு ஓரமா ஒதுங்கி நிக்கிறாரு. இவன் வந்து எட்டி வச்சோடனே அவர் ஏஞ்சி பாக்குறாரு. ஏஞ்சி பார்த்த உடனே அவருடைய கண்கள்ல இருந்து தீப்பொறி வருது. தீப்பொறி வந்த உடனே அந்த காளையவனன் பஸ்மமா போயிடுறான். அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. பார்த்தா பரந்தாமன் சிரிச்சுக்கிட்டே வர்றாரு, அழகா சிரிச்சுட்டே வர்றாரு. அப்பா நீ யாருன்னு சொல்லி கேட்கிறாரு. அதான் எனக்கு எல்லாமே தெரியும் முசுகுந்தா, எனக்கு எல்லாமே தெரியும் நீ யாருன்றது, ஆனா நான் யாருன்றது உனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. சொல்லுங்க நீங்க யாருன்றது சொல்லுங்க. நீ யாருன்றது நான் முதல்ல சொல்றேன் உனக்கு. நீ வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி. உன்னை வந்து நீ வந்து என்ன பண்ணனா, தேவர்களுக்காக வந்து நீ வந்து சண்டை போட்ட, தேவர்களுக்கு சப்போர்ட்டா, அசுரர்களுக்கு எதிர்ப்பா சண்டை போட்ட. அப்ப நீ வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்ட, தேவர்கள் வின் பண்ணிட்டாங்க. இந்திரன் கிட்ட வந்து இந்திரன் உங்களுக்கு என்ன வரன்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே வந்து இந்திரன் சொல்றாரு, முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்கிறாரு, நான் ரொம்ப தூக்கமே இல்லாம சண்டை போட்டதுனால நான் வந்து கண்டினியூஸா தூங்கணும்னு ஆசைப்படுறேன்றாரு. உடனே சரி நீங்க போகலாம், தாராளமா தூங்கலாம், உங்களுக்கு இன்னொரு வரத்தையும் கொடுக்குறேன், யாராவது உங்களை தூக்கத்தை கலைச்சா நீங்க பாத்தீங்கன்னா பஸ்மம் ஆயிடுங்க. இது யார் பரந்தாமனுக்கு தான் தெரியும், ஏன்னா எல்லாரோட இதயத்துல இருக்காருல்ல. அவன் காளையவனையும் காலி பண்ணிட்டார், மக்களையும் பாதுகாத்துட்டார். அதே நேரத்துல முசுகுந்த சக்கரவர்த்தி பகவானுடைய ஒரு சிறந்த பக்தர். உடனே அடடா நாராயணா கோவிந்தா மாதவா கேசவான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இது பண்றாரு. அப்ப அவருக்கு வந்து விஸ்வரூப தரிசனத்தை, அதாவது தரிசனத்தை காட்டி என்ன பண்றாரு, அவருக்கு வந்து முக்தியை கொடுக்குறாரு பகவான். இப்படி வந்து பகவான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே லீலைகள் தான். இது வந்து பூரா லீலாவதாரம் தான். அவர் கிருஷ்ணாவதாரம் பூரா லீலாவதாரம். எதுக்காகனா வந்து தன்னுடைய பக்தர்களுக்காக வந்து எல்லா லீலைகளும் பண்றாரு. இதுக்காக வந்து ரணச்சோட்ராயன்ற அந்த பேர் கூட வந்து அவர் ஏத்துக்கிறார். ரணகளத்தை அவருக்கு என்ன, அவர் நின்று அடிச்சா எல்லாரையும் அடிச்சு இது பண்ணிட்டு போலாம், இருந்தாலும் வந்து தன்னுடைய பக்தனுக்கு முக்தியை கொடுக்கணுன்றதுக்காகவே வந்து இதே போல ஒரு லீலையை வந்து அவர் பண்றார். Hare Krishna. Shall we go for the poll? With dash, should one cut off this tree with the weapon of dash? அதாவது இந்த மரம், ஆலமரம் சொன்ன பாத்தீங்களா இல்லையா,
இந்த ஆலமரத்தை வந்து எப்படி நீங்க வந்து வெட்டுவீங்க? டிட்டர்மினேஷன் அண்ட் டிட்டாச்மெண்டா, பர்சனாலிட்டி அண்ட் டிட்டர்மினேஷனா, கனெக்ஷன் அண்ட் சயின்ஸா, நாலேஜ் அண்ட் ரியாலிட்டியா? அதாவது ஸ்திரமான முடிவு, ஏன்றது ஸ்திரமான முடிவா பற்றின்மையா, ரெண்டாவது வந்து உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமை தன்மையினாலயா, இல்ல வந்து ஒரு ஸ்திர முடிவா, இல்ல வந்து அது எல்லாமே கனெக்ட் பண்ணி பண்றதா, இல்ல விஞ்ஞானத்தை கொண்டு பண்றதா, இல்ல உங்களுடைய அறிவை கொண்டு நிதர்சனத்தை கொண்டு பண்ணுவதா? Hare Krishna, please show the results. End the poll. 83% சரியா சொல்லியிருக்கீங்க. ஸ்திரமான முடிவு மற்றும் பற்றின்மை. பற்றுக பற்றற்றான் பற்றினை. இந்த பற்ற விடணும்ன்றது, இந்த மரத்தை வந்து பற்றின்மை. இப்ப எல்லாருமே வந்து என்ன அட்டாச்மெண்ட் ஆகி போயிருக்கும். பகவத்கீதை முடிக்கும் போது நம்ம எல்லாருமே டிட்டாச் ஆகி போயிருக்கணும். அதுக்காக வந்து மொத்தமா விட்டுட்டு போயிடக்கூடாது. அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். தாமரை இலையில தண்ணி இருக்கிற போல நம்மளுடைய வாழ்க்கையை இருக்கணும். Shall we go for the next poll, Prabhu? The living entity in the material world carries his different dash from one body to another as the dash. Thus he takes one kind of dash and again quits it to take another. முதல்ல இது வந்து என்ன, இந்த லைஃப் உடைய கான்செப்ஷன். அதுல கரெக்டா செட் பண்ணி பாருங்க. The living entity in the material world carries his different. என்னத்தை எடுத்துட்டு போறான்? என்னத்தை எடுத்துட்டு போறான்? ஒரு உடலில் இருந்து அடுத்த உடலுக்கு என்னத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க? ஒன்னு ஆன்சர் வந்து கரெக்டா தெளிவா கொடுத்துருக்கு பாருங்க. அதை நீங்க அப்படியே ரிலேட் பண்ணணும். எதை வந்து எடுத்துட்டு போறான்? இஸ் டிஃபரெண்ட். என்ன டிஃபரெண்டா கிடைக்குது? ஃப்ரம் ஒன் பாடி டு அனதர் பாடி. எதை எடுத்துட்டு போறான்? அப்புறம் வந்து thus he takes one kind of dash. எதை வந்து திரும்ப எடுத்துட்டு போறான் அவன்? இது கொஞ்சம் சிரமமான கேள்விகள் தான், இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். Okay, stop the poll. Show the results, Prabhu. கான்செப்ட் ஆஃப் லைஃப், சரிங்களா? அதாவது வந்து இந்த லைஃப்னுடைய கான்செப்ஷன்ஸ், இந்த இது அப்புறம் வந்து என்ன, ஏர் வந்து கேரி பண்ணிட்டு போற போல ஒரு பாடியில இருந்து இன்னொரு பாடி, ஏர் கேரிஸ் அரோமா போல வந்து ஒரு பாடியில இருந்து இன்னொரு பாடிக்கு வந்து அவன் வந்து அதை வந்து எடுத்துட்டு போறான். Shall we go to the next question, Prabhu? The opulence of the Lord were explained in chapters 7 and 9 and 10. அவருடைய ஆப்புலன்சஸ்னா வந்து ஐஸ்வர்யங்கள், அவருடைய ஐஸ்வர்யங்கள் வந்து 7, 9, 10ல பார்த்தோம். ஆனா சாப்டர் 15 இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது சாப்டர் 15. மீதி இருக்கக்கூடிய ஆப்புலன்சஸ், those opulence 15 சாப்டர்ல என்னென்ன இருக்கு? ஸ்ப்ளெண்டர், பியூட்டி அண்ட் விஸ்டம், இல்ல ஸ்ப்ளெண்டர், ஃபயர் ஆஃப் டைஜஷன் அண்ட் ஃப்ளவர் பியரிங் ஸ்ப்ரிங் சொல்லியிருக்காங்களா? ஸ்ப்ளெண்டர், ஃபயர், டைஜஷன் அண்ட் ஃப்ளவர் பியரிங் ஸ்ப்ரிங். Hare Krishna, please stop the poll. பிஎன்சி ஒரே ஆன்சர் தான் இருக்கு, சி வேற ஆன்சர் கொடுத்துருக்கணும், தவறுக்கு மன்னிக்கும். ரெண்டுமே தான். 80% பேர் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. இன்றைய அத்தியாயம் இதோடு முடிவு பெறுகின்றது. இன்றைய கிளாஸ்ல ஏதாவது தவறுதலாகவோ குற்றங்களா ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிக்கணும். Shall we go for the question and answer, Prabhu? Please unmute yourself. ஹரே கிருஷ்ணா சார். ஹரே கிருஷ்ணா. சுப்பிரமணியம் சொல்லுங்க. சுப்பிரமணியம், எனக்கு ஒரு டவுட் சார். சொல்லுங்க, கேளுங்க. இப்போ ஜப்பாமல்ல இருக்குங்க சார். சொல்லுங்க.
அந்த பீட்ஸ் எதை ரிசெம்பிள் பண்ணுது? அந்த பீட்ஸ் அதாவது வந்து மேல தலைமை பீடம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா. தலைமை பீடம் வந்து கிருஷ்ணா. மீதி வந்து மொத்தம் 108 என்னன்னா கோபிகைகள். 108 கோபிகைகளை வந்து ரெப்ரசென்ட் பண்ற. சோ கிருஷ்ணரையும் கோபியையும் நம்ம வந்து இது பண்றோம். கோபியினுடைய அன்பின் மூலமா கிருஷ்ணரை நம்ம அடையறதுக்கு முயற்சி பண்றோம். அதாவது வந்து என்ன சர்வீஸ். அதாவது வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்னன்னா, பகவானே எனக்கு வந்து உன்னுடைய டிவோஷனல் சர்வீஸ், எப்பயும் உன்னுடைய டிவோஷனல் சர்வீஸ் கொடுன்னு சொல்லிட்டு யாரு கோபிகைகள் மூலமா. கோபிகளுடைய அன்பு தான் ரொம்ப தூய்மையான அன்பு. அது மூலமா நம்ம வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து வேண்டிக்கிறோம். சரிங்க சார். சார் எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க சுப்பிரமணியம், ஏதாவது கேள்வி இருக்கா? இல்ல சார், இது இஸ்கான் நேத்து இஸ்கான் டிசைல் ட்ரெயின் சொல்லிட்டு நான் பார்த்தேங்க சார். இப்போ கிட்ஸுக்கு கிருஷ்ண கான்சியஸ்னஸ் வர்றது ரொம்ப கஷ்டம்ல சார். நிறைய கார்ட்டூன் பார்ப்பாங்க. ரொம்ப ஈஸிப்பா. கிட்ஸுக்கு ரொம்ப இது. இப்ப கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? ஜாயின் பண்ணிட்டேன் சார். வெரி குட். கிருஷ்ணா கான்சியஸ் உங்களுக்கு ஈஸியா இளம் வயதிலே உங்களுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் வந்துருச்சு சுப்பிரமணியம். அப்புறம் நேத்து நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து நான் கொஞ்சம் இது பதில் சொல்ல முடியல. அதாவது யாரோ 1-2 பேர் தான் வந்து கொஞ்சம் தவறு இழைக்கிறாங்க. நீங்க கேட்டிருந்தீங்கல்ல, அதாவது வந்து ஏன் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே அந்த தவறு செய்யறது இல்ல சுப்பிரமணியம், சரிங்களா? அதனால நம்ம வந்து கொஞ்சம் புரிதல்ல வந்து கொஞ்சம் இதுவா வச்சுக்கணும். யாரோ 1-2 பேர் செய்யக்கூடிய தவறுகள்னால வந்து அதை இது பண்ணக்கூடாது. அதுவும் நம்ம பகவானை வேண்டிக்கணும். நீங்களும் எல்லாருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ் சின்ன இளம் வயதிலே கிருஷ்ணா கான்சியஸை பெற்று எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிற சுப்பிரமணியம். சரிங்க சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. அது சுப்பிரமணியம் அவர் சொன்ன மாதிரிதான். ஒரு சில பேர் அந்த மாதிரி இருக்காங்கிறது உண்மைதான். அதை வச்சு எல்லாரையுமே சொல்ல முடியாது. இது வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட் வந்து வேற மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டுல அவங்க கணவர் அதே மாதிரி இல்ல, அவங்களுக்கு மதத்துல இருக்கிற கோட்பாடுகள்லாம் ஃபாலோ பண்றது இல்லைன்னு சொல்றாங்க. சோ எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நானும் அமெரிக்கால இருக்கேன் 15 இயர்ஸா. இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் வெஜிடேரியனா இருக்க முடியும். நேற்றுக்கு ஒரு மாதாஜி சொன்னாங்க, அது ரொம்ப கஷ்டம், இந்த ஊருக்கு வந்துட்டோம் மாத்திக்கணும்ட்டு. நம்ம இருக்கிற மாதிரி உடையோ அதெல்லாம் மாத்திக்கலாமே தவிர நம்ம உணவு, நம்மளோட உணர்வு இதெல்லாம் மாத்திக்கணுங்கிற அவசியம் இல்ல. 15 இயர்ஸா இங்க இருக்கோம். என் ஹஸ்பண்ட் இங்க 22 இயர்ஸா இருக்காரு. ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இங்க இருக்காங்க. எல்லாருமே நாங்க வெஜிடேரியனா தான் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா இங்க பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இந்தியன் கடைகள் இருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. குறிப்பா வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும் கூட இருக்கு. ஏன்னா நீங்க வந்து கலப்படமா இருந்தா கூட உங்களுக்கு சம்டைம்ஸ் அதுல மீட் பீசஸ் அதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. சோ பியூர் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ஸும் நிறைய இருக்கு. சோ நீங்க இருக்க முடியும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க அமெரிக்கன்ஸே இருக்காங்க. அவங்களே வந்து வெஜிடேரியன் முறையான வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கைன்னு அதுக்கு மாறி ஃபுட்டு மட்டும் இல்ல, அவங்க யூஸ் பண்ற ஷாம்பு அது எல்லா காஸ்மெட்டிக்ஸ், ஃபேஸ் வாஷ் என்ன எல்லாமே வெஜிடேரியனா வீகனா வாங்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரிபோல் மாதாஜி, நல்ல அருமையான பதிவு பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி. யூஎஸ்ல இருந்தாலும் வந்து எல்லாரும் இந்த ஒரு நிலைக்கு வரணும். ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா பிரபு, திஸ் இஸ் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெக்சர்னால டுடேஸ் லெக்சர் gave an impression, டோட்டல் பகவானுடைய ஒரு ஃபுல் impression. ஹரே கிருஷ்ணா. am I audible? Yes prabhu. Yeah, you are audible. Yes prabhu. So just a little fundamental question prabhu. among friends கேக்குறது தான் ஒன்னு. பிரபு சரியா கேக்கல. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சரியா கேக்கல. ஹரே கிருஷ்ணா. கோவிந்தா, மாதவா, கேசவா. ஹரே கிருஷ்ணா. பிரபு கேக்கல. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. இந்த ஸ்லோகம் இந்த 15th 6th ஒரு ஸ்லோகம் சொன்னீங்க. அதாவது நான் வந்து எந்த நான் இருக்கிற பரமவாசத்துல சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்புனாலோன்னு இருக்கு. அது கரெக்ட். அவரு பிறந்த போது மின்சாரம் கிடையாது, மின்சாரத்தினாலேயோ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஏன்னா இந்த மகாபிரபு எழுதின அந்த புக்குலயே, தமிழ் புக்லயும் 761வது பேஜ்ல மின்சாரத்தினால்னு இருக்கு. அப்ப ஏது மின்சாரம்?
சரி பிரபுஜி, இதை நான் கேட்டு சொல்றேன் பிரபுஜி. நல்ல அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. புக்லயும் இருக்குது. ஏன்னா நான் வந்து வச்சிருக்கேன் பகவத்கீதா உண்மை உறவில் தமிழ்ல. சரி பிரபு, சரி பிரபு. அதனால ரொம்ப நன்றி பிரபு. நல்ல அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்துல யோசிச்சிருக்கீங்க. நிச்சயமா நான் இதை கேட்கிறேன் பிரபு, கேட்டு நான் சொல்றேன் பிரபு. நல்ல ஒரு ஐ ஓபனரிங்கா இருக்கு. நல்லா கவனிக்கிறீங்க. ரொம்ப நன்றி பிரபு. ரெண்டாவது சொல்லுங்க. என் டாக்டர் வந்து 6 வருஷம் மெடிக்கல் ரஷ்யாவில தான் படிச்சா. ஓகே. அவளோட கூட இருந்தவளும் ஒரு கிறிஸ்டின், நம்ம தமிழ்நாட்டுல மெட்ராஸ் தான். ஆனா அவ தனியா சமைச்சு சாப்பிடுவாள் ஒழிய நான் வெஜிடேரியன். 6 வருஷம் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து இங்க வந்தா. அதனால வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க எங்கேயும் வெஜிடேரியன் தான் அப்படின்னு முடிவு பண்ணாங்க, வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க. கரெக்ட் பிரபு, கரெக்ட். நான் வெஜிடேரியன் கிட்டக்கே போக மாட்டாங்க. கரெக்ட், கரெக்ட் பிரபு. ஏன்னா அவ அங்க இருந்த போது அடிக்கடி பீட்டர்ஸ்பர்க் இஸ்கான் சென்டருக்கு போயிட்டு வருவோம். இஸ் கோயிங் டு ஜாயின் அண்ட் ஃபர்ஸ்ட் இந்த மந்த்ல சேர்றா உங்க இதுல. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரி போல். ஓகே ஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் இதை நான் கேட்கிறேன் பிரபு, கேட்டு விசாரிச்சு நாளைக்கு கிளாஸ்ல சொல்றேன் பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹலோ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சரியா கேட்கல. ஹரே கிருஷ்ணா, சரியா கேட்கல. ஹரே கிருஷ்ணா. ஏதோ தடங்கள் ஏற்படுது, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. கேட்கல. ஹலோ பிரபுஜி, இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி. பிரபுஜி சொல்லுது கேக்குதா பிரபுஜி? கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. ஹலோ பிரபுஜி, இப்ப கேக்கலையா? கேக்குது, கேக்குது மாதாஜி. குருஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. கேக்குது. ஹரே கிருஷ்ணா, கேக்குது. பிரபுஜி, ஆக்சுவலா எனக்கு ஒரு டவுட். சொல்லுங்க. குருஜி, ஆக்சுவலா குருஜி எனக்கு ஒரு டவுட் குருஜி. சொல்லுங்க. கனெக்ஷன் இந்த மாதிரி ராதைய வந்து நான் இறக்குற தருவாயில கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொன்னாரு. சொல்லுங்க. அந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா, சரியா கேட்க மாட்டேங்குது, விட்டு விட்டு கேக்குது. என்ன ப்ராப்ளம் தெரியல. ஹரே கிருஷ்ணா. Shall you go for the next participant? இது வந்து நிறைய இன்டரப்ட் ஆகுது, என்னன்னு தெரியல. Shall you go for the next participant? சரியா கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாரு இல்லையா, அந்த காலத்துல மின்சாரம் இல்ல அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி அந்த 15 சாப்டர்ல அந்த பாவக அப்படிங்கிறதுக்கு 2 அர்த்தம் கொடுத்திருக்காங்க, நெருப்பு மின்சாரம்னு. மேபி எனக்கு தோணுது இந்த காலத்துல இருக்கவங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்களோங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அது சொல்லலாம். இருக்கலாம் மாதாஜி. இருந்தா நான் தெளிவா சொல்லணும்ல மாதாஜி, நம்ம சொல்லக்கூடாது. இல்ல, எனக்கு என்னோட சின்ன அறிவுக்கு அதுல போட்டிருந்ததை வச்சு நான் சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி சரி. அதான் புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக. நம்ம இப்ப எல்லாமே எலக்ட்ரிசிட்டி மூலமா தானே வருது. ஆனா அதை இந்த காலத்துல இருக்கவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மேபி அப்படி எழுதிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இருக்கலாம் மாதாஜி. நல்லா யோசிச்சிருக்கீங்க, நல்லா அருமையா யோசிச்சிருக்கீங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. நமஸ்காரம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. நேத்திக்கு எனக்கு அன்மியூட் பண்ண தெரியல, அதனால எனக்கு கேட்க முடியல. நேத்திக்கு பரத மைந்தனேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதை எப்படி, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அதாவது பரத குலத்துல வந்தவர், பரத மகாராஜாவுடைய அந்த குலத்துல வந்தவங்க. அந்த கிளான் எடுத்து பாத்தீங்கன்னா பரத வருஷம் சொல்லிட்டு, நம்மளுடைய பாரத தேச பேருமே பரத வருஷம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால அந்த பரத குலத்துல தோன்றினதுக்காக தான் பரத குலமைந்தனே, அந்த பரத குலத்துல வந்தவங்கன்றதுனால அப்படி சொல்றாரு. ஓகே ஓகே. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. கேட்டீங்களா? புல்லாங்குழல். மாதாஜி, அவங்க கிட்ட கேட்டேன். பகவான் வந்து அதாவது வந்து அது வந்து அவருக்குள்ளாரே தான் இருக்கு. புல்லாங்குழல் வந்து அவருக்குள்ளாரே தான் இருக்கு, உடைக்கவும் இல்ல, அவர் வந்து இது பண்ணவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அது வந்து அவருடைய ஒரு ஆயுதம். அதை வந்து அவர் யாருக்கும் கொடுக்கல, அது வந்து எட்டர்னல், யாருக்கும் கொடுக்கலன்ற போல சொன்னாங்க. ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நமக்கு பேசுறது. அதுல எதுவுமே இல்லைன்ற போது எதையும் நம்ம நம்ப கூடாதுன்ற போல சொன்னாங்க மாதாஜி. ஓகே ஓகே. தேங்க்யூ சார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் சொன்னார் இல்லையா அந்த காலத்துல மின்சாரம் எடுக்கலன்னு. ம். எனக்கு என்ன தோணுதுன்னா இடியில இருந்து மின்சாரம் தானே வருது. அந்த காலத்து இடி இடிச்சுட்டு இருந்தது. அதாவது நல்ல எல்லாரையும் நல்லா யோசிக்க வச்சிருக்காரு அந்த பிரபு. அது நல்ல அருமையான யோசனை மாதாஜி. எல்லாம் நல்ல இருக்கலாம். மின்னல் போல வருது இல்ல இடி இடியில. ஆமா, தண்ணியிலயும் கரண்ட் வருமே. கரெக்ட் தான். இருந்தாலும் வந்து அது நல்லா யோசிக்க வச்சிருக்காருல அந்த பிரபு. நானுமே யோசிச்சு பார்த்தது இல்ல. இருந்தாலும் வந்து நாங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொல்றேன் மாதாஜி. யூகத்துல சொல்லக்கூடாதுல்ல, கரெக்டா தெரிஞ்சு சாஸ்திரப்படி சொல்லணும்ல, அதுதான் சொல்ல. Thank you குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. அந்த ஜெப மாலையும் அந்த பவுச்சும் இப்போ ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணா இப்போ குரியர்ல இப்போ அனுப்புவாங்களா, வருமா? உடனே பண்றாங்க பிரபுஜி. இப்போ வந்து ஃபாஸ்டா எல்லாருக்கும், ஏன்னா எல்லாருக்கும் அந்த இது கத்து கொடுக்குறோம்ல, இமிடியேட்டா அது செய்யறாங்க. கூடவே வந்து அந்த பிரசாதம் லைட்டா சின்னதா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அதையும் வந்து பிரசாதமா வச்சு அனுப்புறாங்க பிரபு. உடனே கிடைக்கும், இமிடியேட்டா ஆர்டர் பண்ணுங்க. அதுவும் அந்த புக்கும் சேர்ந்தாது பிரபுஜி. அதாவது வந்து மாலை வந்து 50 ரூபாய், மாலை வந்து 50 ரூபாய். நீங்க வந்து புக் வேணும்னா செப்பரேட்டா ஆர்டர் பண்ணும் பிரபு. நீங்க ரெண்டுத்துமே சேர்த்து ஆர்டர் பண்ணீங்கன்னா ரெண்டுமே ஒண்ணா சேர்த்து அனுப்புவோம். பவுச் அந்த பை பவுச் செப்பரேட்டா இருக்கு பிரபு. பவுச் வந்து செப்பரேட்டா இருக்கு. அதுவும் தனியா இருக்கு. அதுவும் தனிதான் பிரபு. சரி. அப்புறம் இன்னொரு ஒரு இது கொஞ்சம் இன்னைக்கு முடிஞ்சா விளக்க கொடுங்க, இல்ல நாளைக்கு கொடுங்க. சொல்லுங்க. துவைத்தம் அத்வைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் சிம்பிள் எக்ஸாம்பிளோட சொன்னாக்கா சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும். அதாவது அத்வைதம்னு என்னன்னு பார்த்தா அப்பாவும் புள்ளையும் ஒண்ணு. துவைதம்னு பாத்தீங்கன்னா வந்து அப்பாவும் புள்ளையும் வேற. புள்ள வந்து அப்பாவுக்கு உதவி பண்ணணும். மகன் வந்து தந்தைக்கு மகன் வந்து தந்தைக்கு வந்து தொண்டாட்டணும். இதுதான் இது. விசிஷ்டாத்வைதம் பாத்தீங்கன்னா தந்தை மகன் சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஜட இயற்கை. இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். புரிஞ்சுங்களா பிரபு? சரி. தந்தையும் மகனும் ஒண்ணு அத்வைதம்ன்றது. அதாவது வந்து நீயும் கடவுளும் ஒண்ணு. ஆனா வந்து அடுத்த இது துவைதம் பாத்தீங்கன்னா தந்தை வேற, அவர் தான் பரம தந்தை, நம்ம எல்லாம் மகன்கள், அவருடைய மகன்கள். இது வந்து மகன் வந்து தந்தைக்கு வந்து என்ன பண்ணணும், தொண்டாட்டணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தந்தை மகன் மட்டும் கிடையாது, சுத்தி வந்து இந்த ஜட இயற்கை இருக்கு. இது மூணு சித்து அச்சித்து ஈஸ்வரன். இதுதான் வந்து விசிஷ்டாத்வைத தத்துவம். விசிஷ்டாத்வைதம் நல்லா சிம்பிளா நல்லா கரெக்டா புரிஞ்சுது. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா பிரபு. என்னுடைய கனெக்ஷன் வாஸ் பேட், அதனால வெண்ட் அவுட். கேளுங்க பிரபு, கேளுங்க. பிரபு கிருஷ்ணானந்த் சைட். பிரபு, எனக்கு இந்த முன்னோர்கள்னு பேசி முன்னாடி நம்ம நடுவில் கேட்டிருந்தேன். அதுல நம்ம வந்து இந்த கலியுகத்துல we're all stemmed from Parikshit Maharaj. That is Parikshit Maharajக்கு அப்புறம் வந்தவங்களா? we're all from the same clan. எல்லாரும் அழிஞ்சு போயிட்டதா வந்து மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. And only Parikshit Maharaj was there, and then after that the clan further expanded ங்கிறது. So we are all, our forefather வந்து Parikshit Maharajங்களா? Is my question. பிரபு, இது இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அதாவது மொத்த எதுகுலமுமே அழிஞ்சு போயிடுச்சான்ற போல வந்து இந்த கேள்வி இருக்கு. ஆனா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் என்ன பண்ணுவாருன்னா, அவரு இது பண்றதுக்கு முன்னாடி வந்து பிரபாஷ கஷேத்திரத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுவார், எல்லாரையும் வந்து இதுக்கு வந்துட சொல்லுவார். ஏன்னா துவாரகை வந்து கடல் அழிய போகுதுன்றது வந்து பகவான் வந்து சொல்லிடுவார். அப்ப வந்து என்ன பண்ணுவாரு, அர்ஜுனன் கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைப்பார். பொறுப்பை ஒப்படைச்சு நீ கொண்டு போய் அவருடைய பேரன் யாரு, அதாவது வந்து அவருடைய பிள்ளை வந்து பிரதிம்னன், பிரதிம்னுடைய பிள்ளை அனிருத்தனுடைய பிள்ளை யாருன்னு பாத்தீங்கன்னா வஜ்ரநாபன் சொல்லிட்டு. இந்த வஜ்ரநாபன்றவர்லாம் வந்து யார் பாத்தீங்கன்னா வந்து கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, தனியா கொண்டு போயிடுவாங்க, தனியா அழைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த கடல் கொள்ளும் போதும் இல்ல வந்து இந்த யாதவர்களுக்குள்ளார வந்து அடிதடி சண்டை நடக்கும் போது என்ன ஆகும்னா, இவங்க யாரு வஜ்ரநாபனை மட்டும் பாதுகாத்து அந்த பெண்கள் குழந்தைகள் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, முதியவர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சேஃபா பகவான் அழைச்சிட்டு போயிடுவார். ஏன்னா அந்த ஒரு இது. அதே போல பரீட்சித் மகாராஜாவுடைய பையன் ஜனமேஜயன், நேத்து அந்த கதை சொன்ன நீங்க கேட்டீங்களா என்னன்னு தெரியல, அந்த யாகம் எல்லாம் பண்ணுவார் ஜனமேஜயன். எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே அவங்களுடைய வழியில வந்தவங்க. யாருமே ஃபுல்லா அழியல பிரபு, பக்தர்களை காக்குறாரு. மேக்சிமம் எல்லா பக்தர்களையும் காத்துட்டு என்ன பண்றாரு, துஷ்டர்கள் எல்லாம் பூமி பாரத்தை முடிக்கிறார். எல்லாருமே நம்ம அவங்களுடைய கிளான் தான் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Any more questions? Hare Krishna. குருஜி சொல்லுங்க. குருஜி, பக்த விருட்சத்துல வந்து என்ன மெயினா என்ன சொல்லி கொடுப்பீங்க?
நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. அதாவது பாத்தீங்கன்னா ஏன்னா இல்ல பல பேருக்கு டவுட் இருக்கு. உங்க மூலமா இந்த டவுட்டை வந்து பகவான் எப்படி அர்ஜுனனுக்கு டவுட்டை கிளியர் பண்ணாரு, உங்களுக்கு நான் வந்து இந்த டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். பக்தி விருட்சா. இப்ப விருட்சம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மரம். விருட்சம் நீங்க வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து ஒரு மரமா விருட்சமா மாற போறீங்க. அதான் வந்து பக்தி விருட்சா. இதுல என்ன கொடுப்போம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இதா கொடுக்க போறோம். இல்ல ஜி அத வந்து ஸ்ரீமத் பாகவதம் இன்க்ளூட் ஆகுமா அதுல? இல்ல அதான் சொல்றேன். தனியா நாங்க கிளாஸ் நான் பேசுறத நான் முடிச்சிட்டோங்களா? நான் சொல்லிட்டேங்களா? என்ன உங்களுக்கு நான் சொல்லிட்டேங்களா? இதுல என்ன கொடுக்க 2 விதமா நாங்க இத கொண்டு போலாம்னு இருக்கோம் மாதாஜி. 2 நாளா கொண்டு போறோம். ஒன்னு வந்து ஃபுல்லா என்னன்னா டீடைல்டு ஸ்டடி அபௌட் பகவத்கீதா, ஸ்லோகா, மீனிங், அதுக்கு தெளிவான உரைகள், தெளிவான உரை. அதாவது வந்து வாரத்துல 2 நாள், ஒரு நாள் வந்து ஃபுல்லா பகவத்கீதை தான். ஒரு நாள் வந்து என்னன்னா ஒரு மணி நேரம் வந்து பகவத்கீதை வந்து நீங்க வந்து இந்த பகவத்கீதை கோர்ஸ் முடிக்கும் போது அந்த பகவத்கீதை வந்து வேர்ட் பை வேர்ட் மீனிங் முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சு நீங்க வந்து 4 பேருக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பகவத்கீதை ரெடி பண்ணிடும். இது வந்து ஒரு நாளைக்கு. இன்னொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை, அதாவது என்னன்னா பாகவதம், உபநிஷத்துக்கள், இந்த இஸ்கானுடைய அந்த கான்செப்ட்ஸ் ஃபுல்லா இஸ்கானுடைய கான்செப்ட்ஸ் வந்து அந்த நாள்ல இருக்கும். 2 நாள் இருக்கும் மாதாஜி. ஒரு நாள் வந்து டீடைல்டு ஸ்டடி ஆஃப் பகவத்கீதா, இன்னொரு நாள் வந்து என்னன்னா எல்லாமே கலந்து வரும். பகவத்கீதை, பாகவதம், உபநிஷத்துக்கள் இது எல்லாமே கலந்து வரும். குருஜி இது எவ்வளவு நாள் கிளாஸ்? உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து இருக்கு மாதாஜி. அதாவது வந்து என்ன இப்ப இந்த பக்தி விருட்சா என்னன்னா நிறைய மாடியூல்ஸா கொடுப்போம். நிறைய மாடியூல்ஸ் 10, அதாவது 10 மாடியூல்ஸ்ல நீங்க முடிச்சுக்கிற போல இருந்ததுன்னா வந்து என்னன்னா கிருஷ்ண சாதக், கிருஷ்ண சேவக்னு சொல்லிட்டு அதே போல வந்து நிறைய பட்டங்கள் இருக்கு. எனக்கு இதே போதுன்னா உங்களுக்கு அந்த சர்டிபிகேட் கொடுத்துரும். உங்க அடுத்த 10 மாடியூல்ஸ் நீங்க வந்து கிராஜுவல், இப்ப டிப்ளமோ, அட்வான்ஸ் டிப்ளமோ, பேச்சுலர் அப்படி போறோம் பாத்தீங்களா, போஸ்ட் கிராஜுவேட்னு சொல்லிட்டு இதுலயே நிறைய இது இருக்கு. இந்த மாடியூல் முடியும் உங்களுக்கு எது வரைக்கும் விருப்பமா இருக்கும் நீங்க அதோட இது பண்ணிக்கலாம். சரி, தேங்க் யூ. அதுல வந்து என்ன பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதமும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படும். ஆனா முழுமையா சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா அதுல 12 கேண்டோஸ் இருக்கு. ஃபுல்லா இது பண்ணா நமக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா ஒரு சில இது மட்டும் கூட முக்கியமான விஷயங்கள் மட்டும் அதுல சொல்லி கொடுக்கப்படும். குருஜி தனியா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் எடுக்கிறீங்களா? இல்ல மாதாஜி, தனியா வந்து ஸ்ரீமத், ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து அதுக்குன்னே தனியா உட்காரணும். அது கொஞ்சம் சிரமமா இருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுப்போம். அதாவது டீடைல்டு பகவத்கீதா இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்ரீமத் பாகவத கதைகள், அந்த பாகவதனுடைய அந்த ஞானத்தை கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே படிக்க வைக்கிற அளவுக்கு உங்களை நாங்க ரெடி பண்ணி விடுவோம். ஆனா ஃபுல்லா முடியாது மாதாஜி எங்களை. சரி, தேங்க் யூ ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Any more questions? வாசுதேவ் பேசுறேன். ஹரே கிருஷ்ணா. வாசுதேவ் பிரபு சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பரத மைந்தன் கேட்டாங்க இல்லையா, அது வந்து இது என்ன பரத மைந்தன்னாக்கா நம்ம சங்கல்பம் சொல்லும் போதே வருவோம். பாரத வருஷே பரதகண்டே மேரோகோ தட்சிணே பாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நம்ம பாரத தேசத்துல பரதகண்ட பாரத தேசத்துல தட்சிணே பாதே இந்த சவுத்ல இருக்குங்கிறதெல்லாம் சொல்றதுனாலதான் பாரத மைந்தன்கிற வேர்டு வந்ததுன்னு எனக்கு தோணுது. I think it's correct. இல்ல இது அதனால அது ஒன்னு சொல்லணும். பரத மகாராஜாவனாலதான் நம்மளுடைய தேசம் பாரத தேசம்ன்ற இதுவா இருக்கு. இதுவும் கரெக்ட் தான் பிரபு, இதுவும் கரெக்ட் தான். அந்த ஒன் மோர் திங், இந்த புக்ஸ் அனுப்புறீங்க இல்லையா, இந்த ஃபைனல் ஒன்னு இருந்தது 700 and odd. ஆமா that is all the books அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அதாவது என்னென்ன புக்ஸ் இருக்கு? அதாவது எனக்கு only I want only தமிழ். அது தமிழ் தான். அது தமிழ். தமிழ்ல எல்லா புக்கும் எழுதி இருக்கு. அதுல தமிழ், தெலுங்கு, கன்னடா நீங்க ஸ்பெசிஃபை பண்ணணும் தமிழ் வேணுமா. அதுல நீங்க ஆன் பண்ணி உள்ள போனீங்கன்னா தமிழ் புக் தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கு அது என்ன வரும் அந்த இதுல ஃபைனல்ல 780 700ல வந்து உங்களுக்கு ஜபமாலை ஒண்ணு. ஓகே, அப்புறம் வந்து பகவத்கீதை ஆசிட்டிஸ், பகவத்கீதை உண்மை உருவில். அப்புறம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த புக் என்னன்னா வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து 10th கேண்டோ வந்து அப்படியே தமிழாக்கம் பண்ணிருப்பாங்க. கண்ணனுடைய லீலைகள் ஃபுல்லா கண்ணனுடைய லீலைகள். அப்புறம் வந்து என்னன்னா வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை எறிதல்ன்ற இந்த புக் வந்து இருக்கும். ஓகே ஓகே. And of course Japamala and with the bag and of course prasada you said. பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் வந்து அந்த இதுல இருக்கு. So இது வந்து 1 or 2 days it will come, correct? ஏன்னா இப்ப லாக்டவுன் பீரியடா இருக்கு பிரபு. அவங்க வந்து மேக்ஸிமம் பேக் பண்ணி குயிக்கா அனுப்புறாங்க. நாங்க எல்லாருமே ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா பக்தர்கள் எல்லாருமே சான் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்னு. ஏன்னா இப்ப டைம் கொடுக்க முடியாது பிரபு, இருக்கக்கூடிய சிச்சுவேஷன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வரும் பிரபு. ஓகே. அதுல வந்து இன்னொரு விஷயம் பிரபு, அதுல அந்த பவுச் வைக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. Hyderabad also? பிரபு சரி, ஓகே, that's okay. Is it available in Hyderabad also?
ஹைதராபாத்ல இஸ்கான் இருக்கு பிரபு. ஹைதராபாத்ல இஸ்கான் இருக்கு ரெண்டு இடத்துல இருக்கு. செகந்திராபாத்ல ஒரு இடத்துல இருக்கு, ஹைதராபாத்ல ஒரு இடத்துல இருக்கு. இஸ்கான் இருக்கிற இடங்கள் எல்லாத்துலயும் அவைலபிள் பிரபு. இந்த கிட் கிடைக்குமா பூராவுமே? இது வந்து அது எனக்கு சரியா தெரியல பிரபு. இது வந்து இவங்க ஸ்பெஷலா போடுறாங்க பிரபு. இப்ப மத்த சென்டர்ஸ் பத்தி தெரியல எனக்கு. ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகே தென் கேட் பார்க்கறேன் நான் போக முடியாது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டும் இல்ல. ஐ cannot able to go. ஓகே, ஃபுல்லா இங்கே தான் இருக்கேன் வீட்லயே. ஓகே, thank you. சரி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பிரபு. நீங்க ருக்மிணியோட கதை சொல்றேன் நீங்க. அது முடிக்கும் போது அதாவது பகவத்கீதை முடிக்கும் போது ருக்மிணி தாயாரோட கதையை சொல்லி முடிக்கிறேன்னு. மொத்தம் வந்து அவருக்கு வந்து 8 அஷ்ட மகிழ்ச்சிகள் சொல்லிட்டு பேரு. ரெண்டு மகிழ்ச்சிகளோட கதைகளை சொல்லியிருக்காங்க. 2 மகிழ்ச்சிகள். நாளைக்கு மீதி 5 பேரோடது ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். ருக்மிணி தாயாரோடது வந்து கொஞ்சம் டீடைலா சொல்லணும். அவரு இது பண்ணது வந்து கொஞ்சம் டீடைலா சொல்லுவேன். இந்த முடியறதுக்குள்ளார ஒரு நாள்ல சொல்லிடுற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி எனக்கு 2 கேள்வி இருக்கு பிரபுஜி. கேளுங்க. பிரபுஜி, இந்த கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில அடிக்கடி அர்ஜுனரை பிருதாவின் மகனேன்னு சொல்றாரு. அது நீங்க சொல்லிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இல்ல, கொஞ்சம் சொல்ல முடியும்? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. பல பேருக்கு நான் அதை விளக்கணும்னு சொல்லிட்டு இது பண்றேன். ஆக்சுவலா குந்தி யாருன்னு தெரியுங்களா? குந்தின்றவர் வந்து அவங்க கிருஷ்ணரோட அத்தை. அப்பனா கிருஷ்ணரோட அப்பா யாரு? வாசுதேவர். ஆக்சுவலா வந்து வாசுதேவர் கிடையாது. வசுதேவர் சரிங்களா? இந்த வசுதேவருடைய நண்பர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா குந்தி போஜன் மகாராஜான்னு இருப்பாரு. அவருக்கு குழந்தை இருக்காது. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா வந்து வசுதேவர்கிட்ட கேட்பாரு, எப்பா என்கிட்ட குழந்தை இல்ல. 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. உடனே என்ன பண்ணுவாரு, எடுத்துக்கோ என்கிட்ட பெண் குழந்தை இருக்கு, அவருக்கு அந்த குழந்தைய பிடிச்சிருக்கும், அதனால என்ன குந்தி போஜன் போயிடும். குந்தியை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதனால அவங்க பேர் வந்து குந்தி. ஆனா ஆக்சுவலா அவங்களோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பிருதா. இதுதான் வந்து அவங்களோட அவங்க அப்பா வச்ச பேரு, வசுதேவர் வச்ச பேரு பிருதா. அவங்க வந்து குந்தி போஜனுக்கு மகளா போனதுனால குந்தின்ற பேர் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. அப்போ வாசுதேவரோட பொண்ணுதான் வந்து குந்தி தேவியா? ஆமா, அப்பதானே அத்தையாக முடியும். இவங்கள வசுதேவர் அப்பதானே அத்தையாக முடியும். வசுதேவருடைய சிஸ்டர். அப்பதான் வந்து கண்ணனுக்கு வந்து இதுவாக முடியும், அத்தையாக முடியும். சாரி. ஓகே குருஜி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ராதைக்கு வந்து அயன் அப்படின்றவங்களோட கல்யாணம் ஆயிடுதா குருஜி? அவங்க வந்து பிருந்தாவனத்தை விட்டு கிருஷ்ணர் போகும்போது நான் வேற திசையில இருந்து என்னோட வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே வந்து உன்னை கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி ராதையை கூட்டின்னு போறாரா இல்ல 2 பேரும் வேற வேற இதுல வந்து உயிர் பிரிறாங்களா அப்படின்றது? இல்ல, இத பத்தி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல மாதாஜி. எனக்கு இத பத்தி அந்த அளவுக்கு தெரியல. சரி, ஓகே குருஜி. எனக்கு அந்த பிருதாவின் மகளே என்ற டவுட் இல்ல. நான் தெளிவா சொல்லிடுறேன். அது வந்து வசுதேவரும் குந்தியும் வந்து என்னன்னா வந்து வசுதேவருடைய அப்பாவும் குந்தி போஜன். சாரி, நான் அதை வந்து சொல்லிட்டேன். வசுதேவரும் குந்தியும் வந்து அண்ணன் தங்கைகள். அவங்களுடைய தந்தை கிட்ட தான் வந்து என்ன பண்ணுவாரு, குந்தி போஜன் கேட்பாரு. உடனே வந்து என்ன பண்ணுவாரு, குந்திய வந்து இதுவா கொடுத்துருவார், குழந்தைய கொடுத்துருவாரு. இப்ப வந்து வசுதேவருடைய புள்ளதான் வந்து யாருன்னு பார்த்தா வந்து நம்மளுடைய கண்ணன். சோ வந்து என்ன அத்தைன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. குந்திக்கு இன்னொரு பேர் என்னன்னா வந்து பிருதா. இதுதான் வந்து அவங்களோட இயற்பெயர். ஓகே குருஜி. ஏன்னா எனக்கு பிருதான் வரும்போதெல்லாம் கேட்கணும்னு சரி இன்னைக்கு கேட்டுலாம்னு சொல்லிட்டு அதான் வசுதேவருடைய அப்பா கொடுத்துருவாரு, இதுவா கொடுத்துருவாரு, குழந்தைய தத்து கொடுத்துருவாரு. குந்தி போஜன் கிட்ட போனதுனால குந்தின்ற பேர் வரும் பிருதா. ஆனா ஆக்சுவலி இயற்பெயர் வந்து பிருதா. சரிங்க குருஜி. ரொம்ப தேங்க்யூ குருஜி. கிளாஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Any more questions? Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. 2 participants raise the hand. Please unmute yourself.
வணக்கம் பிரபுஜி. நான் முன்னாடியே பேசியிருந்தேன் இல்லையா அந்த வெஜிடேரியனா இருக்கிறத பத்தி. சொல்லுங்க. கடைசியில உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி வந்துட்டு ஃபுட்டு மட்டும் இல்லாம ஷாம்பு, சோப்பு, எல்லாமே கிரீம் எல்லாமே வெஜிடேரியனா வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்கேயாவது மென்ஷன் பண்ணீங்கன்னா people who want to be vegetarian like not only inside இல்லாம அவுட் சைடாவும் இல்லாமன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நீங்க கடைக்கு போறதை விட இப்ப எல்லாரும் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றாங்க, அமேசான் அதுன்னு. அதெல்லாம் கண்டிப்பா கிடைக்குது, கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சாங்கன்னா பண்ண முடியும். So we can be completely cruelty free அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். நிச்சயமா நல்ல தகவல் சொல்லிருக்கீங்க மாதாஜி. எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய விஷயம். நிச்சயமா ஏன்னா இங்க அமெரிக்கன்ஸ் பாத்தீங்கன்னா வெள்ளக்காரங்களே வந்து இந்த மாதிரி நிறைய மாறுறாங்க. அவங்களே அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம இன்னும் ஒரு படி மேல போக முடியும். நிச்சயமா நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. கேட்கவே ஆனந்தமா இருக்கு. ஹரிபோல். Thank you. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்போ சாமி கும்பிடும் போது நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவ. நான் மணவாள மாமுனிவர் கும்பிடும் போது மட்டும் இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும்பிள்ளாயின்னு சொல்லி கும்பிடணும்னு சொல்லியிருக்காரு எங்க அப்பா. அதனோட என்ன ரீசன் தெரியுங்களா? தெரியல மாதாஜி, எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு அதை பத்தி தெரியல மாதாஜி. இன்னும் ஒரு நூற்றாண்டு இருன்னு சொல்லிட்டு சொன்னாங்களா? இரும்பிள்ளாயின்னு சொல்லி கும்பிடணும் அப்படின்னு இருக்காரு. மணவாள மாமுனிகளே மாதாஜி? மணவாள மாமுனிவர. ஓகே. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமானுஜர் வந்து ஒரு 120 ஆண்டுகள் வந்து இருந்தாரு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து 200 இயர்ஸ் இது பண்ணி அனுப்புனாரு ஸ்ரீமன் நாராயணன். அப்ப வந்து என்ன மீதி 80 இயர்ஸ் இருந்தது. திரும்ப என்ன பண்றாரு, மணவாள மாமுனிகளா வந்தார். மணவாள மாமுனிகளா வந்து அவர் இருந்த மணவாள மாமுனிகள் வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துக்கு வந்து அவ்வளவு வந்து காரியங்கள் பண்ணியிருக்காரு மணவாள மாமுனிகள். அப்போ என்னுடைய ஒரு அனுமானம் நானும் கேட்டு சொல்றேன் மாதாஜி, இன்னும் ஒரு நூற்றாண்டு இருந்தா அவருடைய அந்த ஞானம், அவருடைய அந்த இது எல்லாமே நமக்கு இன்னும் வேணும்ன்றதுக்காக. ஏன்னா ராமானுஜர் வந்த போதே மக்களால தாங்க முடியல, ராமானுஜரை இது பண்ண பரமதிச்ச போது தாங்க முடியல. மணவாள மாமுனிகள் போட போது இன்னும் வேதனையில ஆழ்ந்தாங்க. ஏன்னா அவ்வளவு ஸ்ரீ சம்பிரதாயத்துக்கு, அவ்வளவு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு அவ்வளவு பண்ணியிருக்காரு. ஒருவேளை இதுவா இருக்குமோன்ற போல என்னுடைய அனுமானம் மாதாஜி. நானும் கேட்டு சொல்றேன் மாதாஜி. கொஞ்சம் யார்ட்டையாவது கேட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன். கேட்டு சொல்றேன் மாதாஜி. ரொம்ப ஈகரா இருக்கேன் நான் தெரிஞ்சுக்கணும்னு. நிச்சயமா நான் இன்னைக்கே கேட்டு உடனே, எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நான் நிச்சயமா கேட்டு இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழ வேண்டும் சொல்லிட்டு மணவாள மாமுனிகளை வந்து வேண்ட சொல்றாங்களா எதுக்குன்னு சொல்லிட்டு கேக்குறேன் மாதாஜி. ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Any more questions are there? Sriram Srinivasan Prabhu, please unmute yourself. Sriram Prabhu. ஹலோ, வணக்கம் சார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ்க்கு வர முடியல, சான்ஸ்கிரிட் கிளாஸ் இருந்ததுனால, பட் கொஸ்டின் ஆன்சர்ல வரலான்ட்டு. இதுல உங்களுக்கு நாராயணியம் சொல்லி தருவீங்களா? இல்ல மாதாஜி, நாராயணியம் சொல்லி கொடுக்கறது இல்ல மாதாஜி. நாராயணியம் கிடையாது. இப்போ நீங்க இந்த 700 பேக்கேஜ்ல இந்த பாகவதம் புக் இருக்கா? இல்ல மாதாஜி, கிடையாது மாதாஜி. 700 பேக்கேஜ்ல வந்து என்ன பாத்தீங்கன்னா, பகவத்கீதை உண்மை உருவில், அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஃபுல் லீலைகள், அவர் வந்து பிறந்ததுல இருந்து வைகுண்டம் போன வரைக்கும் வந்து அவருடைய அந்த இது ரெண்டு. மூணாவது வந்து தன்னை அறிகின்ற ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன் அந்த ஒரு புக். அப்புறம் சாண்டிங் பேக், சாண்டிங் மாலா. பேக் இல்ல மாதாஜி, சாண்டிங் மாலா. பேக் வருமா அதோட? அது பேக் பத்தி தெரியல மாதாஜி, நான் விசாரிச்சு சொல்றேன். பேக் கொடுக்குறாங்களான்னு தெரியல மாதாஜி. ஓகே. சோ பாகவதம் வராது தெரியல மாதாஜி. பாகவதம் இருக்குல்ல உங்கள்ட்ட புக்? இருக்கு மாதாஜி, இருக்குது. பாகவதம் இருக்கு. ஆனா வந்து என்னன்னா வந்து அது தனி மாதாஜி. பாகவத ஸ்ரீமத் பாகவத புக் தனியா இருக்கு. ஓகே. இப்போ இந்த கிளாஸ் முடிஞ்ச ஏதோ மெட்டீரியல் தருவான்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, ஏதாவது உண்டா அந்த மாதிரி? எதுவும் எல்லாம் ஆன்லைன், இப்ப எடுக்கக்கூடிய கிளாஸ்ல இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த பவர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிருக்கோம், வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கோம். அது இருக்கு. இதுக்கு அடுத்தது நீங்க வந்து இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா பக்தி விருக்ஷா அதுல வந்து மெட்டீரியல்ஸ் கொடுப்போம். அதுல வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் அந்த கருத்துக்களை வந்து மெட்டீரியல்ஸ் இருக்கும். அத பே பண்ணி வாங்கிக்கணும் அப்படியா? இல்ல எதுவுமே இதெல்லாம் இந்த கிளாஸஸ்க்கு உள்ள மெட்டீரியல்ஸ் எதுவுமே பேமெண்டே கிடையாது. நீங்க பக்தி விருக்ஷா வந்தீங்கன்னா எல்லா மெட்டீரியல்ஸும் வந்து உங்களுக்கு வந்து நாங்க அனுப்பிடுவோம். இது வந்து நோ பேமெண்ட். அதுல வந்து இந்த உண்மை அருள் இந்த புக் எல்லாம் வருமா? அது வேறயா? இல்ல மாதாஜி, அதுல வந்து இந்த புக் எல்லாம் வராது. அதுக்குன்னு செப்பரேட்டா ஸ்ட்ரக்சர்டு இது இருக்கு. ஏன்னா எல்லா அதாவது வந்து 2 விதமா எடுக்கிறோம் பகவத்கீதை. ஒரு நாள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா டீடைல்டு ஸ்டடி ஆஃப் பகவத்கீதை. இன்னொரு நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே கலந்து வரும். பகவத்கீதை, பாகவதம், உபனிஷத்துன்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து அதுல இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
One more Mataji have raised the hand. Hare Krishna. Mataji, please unmute yourself. உங்களோட கையை ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஒரு மாதாஜி ரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கேக்குதா? கேக்குது மாதாஜி சொல்லுங்க. இந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, அடுத்த கிளாஸ் நான் இந்த கிளாஸ் கூட 4 to 5 ஏதோ ஒரு செஷன் தான் ஆஃப் பண்ணியிருந்தேன். அப்படி ஒரு செஷன் இருக்கா? இப்போ நெக்ஸ்ட் ஒன்னும் அந்த அது மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. நான் 4 to 5 3 to 4 சம் ஆஃப்டர்நூன் செஷன் தான் ஆஃப் பண்ணியிருந்தேன். அந்த அப்படி 2 கிளாஸ் இருக்குமா? இல்ல மாதாஜி, எல்லாருக்கும் ஒரே டைமிங் தான் மாதாஜி. ஏன்னா மொத்தம் கிட்டத்தட்ட வந்து 6-7 லாங்குவேஜ்ல போகுது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஜெனரலைஸ்டா கொடுத்துருக்காங்க, ஜென்ரலா கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து டைமிங் வந்து ஒரே டைமிங் தான் மாதாஜி. அது வந்து நாங்களே முன்னாடி தெரியப்படுத்தணும். இருந்தாலும் அது செப்பரேட்டா பண்ண முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 7 லாங்குவேஜ்ல நாங்க பண்றோம். அதனால ஜென்ரலா ஃபார்ம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரே டைம் தான் மாதாஜி. நீங்க ஜாயின் ஆகுங்க. எல்லாரும் உங்களுடைய ஆப்ஷன் டைம் கொடுங்க. அது கொடுக்கும்போது என்னன்னா எல்லாருக்கும் எது கரெக்டா வருதோ அந்த டைம்ல எடுப்போம் மாதாஜி. Thank you. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. If there are no more questions, shall we wind it up, Prabhu? Yes, Prabhu. Hare Krishna. Hare Krishna. Krishna Krishna. Hare Hare. Hare Rama. Hare Rama. Rama Rama. Hare Hare. Thank you so much, Anirudh Prabhu. May Krishna bless you for your spiritual progress. Hari Bol. Hare Krishna.